Hare Krishna devotees. Hare Krishna எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் Hare Krishna. Unmute பண்ணிக்கலாம். Hare Krishna. Hare Krishna Mathaji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Mathaji. So இன்னைக்கு என்ன? Hare Krishna Mathaji. Hare Krishna. Hare Krishna Mathaji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mathaji. Hare Krishna. So Hare Krishna Radhika Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Nice to see you after a long time. Hare Krishna. Yes, Thank you so much. Hare Krishna. God bless you. We are very happy to see you. Thank you so much Mataji. Hare Krishna. So இன்னைக்கு இந்த whole month நம்ம வந்து சைத்தன்யா சரிதாமிருதா, அதாவது the teachings of சைத்தன்யான்றது நம்ம பிரபுபாதா எழுதினாரு. அந்த வருஷம் நம்ம வந்து படிக்க போறோம், பார்க்கவும் போறோம். சோ ஒரு நாள் ஒரு சாப்டர் ஒரு டீச்சர் எடுப்பாங்க. இன்ட்ரோடக்ஷன்னால நான் ஃபர்ஸ்ட் வரலாம் எடுக்கலான்னு, ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் கூட, ஏன்னா இது வரைக்கும் நானும் சைத்தன்யா சரிதாமிருதா கிளாஸ் எடுத்தது இல்ல. சோ இன்னைக்கு என்ன ஃபர்ஸ்ட் சாப்டர் அலாட் பண்ணிருக்கோம் எனக்கு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு ஃபுல் சம்மரி பண்ணலாம் அப்படின்னு, ஒரு குட்டி சம்மரி ஆஃப் சைத்தன்யா அண்ட் கொஞ்ச நேரம் நம்ம சாப்டர் 1 கவர் பண்ணலாம். ரெண்டாவது வந்து நான் ஸ்டார்ட் பண்றது குறிப்பு எடுத்துக்கணுமா? நாங்க ஏதாவது எழுதிக்கணுமா நீங்க சொல்றதுல? நோட்ஸ் எழுதுறதா இருந்தா எழுதுங்க. பட் இன்னைக்கு ஃபுல்லா கதை தான் சொல்ல போறேன். இது ஃபுல்லா மறுபடியும் நெக்ஸ்ட் 30 daysல கவர் ஆகும். அண்ட் ரெக்கார்டிங்கும் கன்வீனியன்ட்டும் நீங்க பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நான் யூசுவலா நோட்ஸ் எழுதுறது எனக்கு இல்ல, பட் எழுதுறது நாங்க எழுதுவோம். நீங்க ஏதாவது திடீர்னு क्वेश्चन கேப்பீங்க, நாங்க நோட்ஸ் எழுத காப்பி அடிச்சிடுவோம். ஓகே, இன்னைக்கு வேணா நான் क्वेश्चन கேட்க மாட்டேன். மறுபடியும் 15 நாள் அப்புறம் வருவேன், அப்போ எல்லாம் சேர்த்து வச்சு கேட்கறேன். நீங்க எல்லாம் செய்வீங்க. ரெக்கார்டிங் போட்டாச்சு சரிங்களா? சரி, ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன ஸ்பெஷாலிட்டினா இந்த மாசம் வந்து சைத்தன்யா கௌர பூர்ணிமா வந்து March 18. அதனால வந்து ஒரிஜினலா சைத்தன்யா ஃபர்ஸ்ட் அவதாரம் எடுத்து வந்தது நம்ம எந்த யுகத்துல கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டீங்க. அதனால எந்த யுகத்துல வந்தார் சைத்தன்யா மகாபிரபு? பாத்தீங்களா, ஆரம்பத்திலே கேக்குறீங்க. கலியுகா. சோ சைத்தன்யா மகாபிரபு வேற யாருமே இல்ல, நம்ம கிருஷ்ணர் தான். இதுக்கு நிறைய சாட்சிகள் எல்லாம் இருக்கு, அது நம்ம ஆல்ரெடி பாத்துட்டோம். இப்போ கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாருக்குமே தெரியும், சின்ன நம்ம கேட்டிருக்கோம். இப்போ இன்னும் நம்ம கிளாஸ்க்கு வந்தப்பறம் நிறைய கத்துக்கிட்டோம். இப்போ சைத்தன்யா பத்தி எந்த கதையுமே நம்ம யாருக்குமே தெரியாது. அதனால பேர் வந்து சன்ன அவதார் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் February 18 அவர் அவதாரம். அந்த மத்த டீடைல் வந்து நான் வந்து இப்போ மங்களாச்சாரம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு இது ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரே சிஷ்டாஷ்டகமோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகா ஒண்டி நம்ம பார்க்கலாம். ஏன்னா சிஷ்டாஷ்டகம்ன்றது வந்து 8 வருஷஸ் சைத்தன்ய மகாபிரபு மொத்தமே 8 வருஷம் தான் அவர் எடுத்தார். மொத்த லைஃப்லயே அது ஒண்டிதான் அவர் எழுதினார். அதுதான் சிஷ்டாஷ்டகம். இதுல முதல் வேர்ஸ் ஒண்டி நம்ம கேட்கலாம், அதுக்கப்புறம் டெய்லி ஒரு வேர்ஸ் நம்ம கேட்கலாம். அண்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியோ இனிமே நான் இதை பிளே பண்ண சொல்றேன் சரிங்களா? சோ இப்போ நம்ம மங்களாச்சரம். ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருமிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपिका कांता राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितपावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. சேர்ந்து हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे
Hare Krishna Mathaji. Hare Krishna. Hare Krishna Mathaji. Hare Krishna. Hare Krishna Mathaji. Hare Krishna Radhika Mathaji. Hare Krishna. Hare Krishna Mathaji. Malyalam Hare Mathaji. Krishna. Hare Krishna. Hare Krishna Mathaji. ஒரே ஒரு ஸ்டான்ஸா வந்து நான் ப்ளே பண்றேன். ஹரே கிருஷ்ணா சிஷ்டாஷ்டகமோட ஒரே ஒரு ஸ்டான்ஸா ப்ளே பண்றேன். Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே நான் ஸ்டார்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. அவர் எழுதின 8 ஸ்டான்ஸால இதுதான் ஃபர்ஸ்ட். चेतो दर्पण मार्जनम भवमहादावाग्नि निर्वापणम श्रेय कैरव चंद्रिका वितरणम विद्यावधू जीवनम आनन्दाम्बुधिवर्धनम् प्रतिपदं पूर्णामृतस्वादनम् सर्वात्मा स्नपनं परं विजयते श्रीकृष्ण संकीर्तनम् नाम्ना Mathaji உங்க வாய்ஸ் வரல. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஒரே ஒரு ஸ்டான்ஸா தான் ப்ளே பண்ணேன். ஏன்னா இதோட மீனிங் எல்லாமே வந்து நம்ம அப்புறமா பார்க்கலாம். வரப்போற கண்டென்ட்ல வரும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் இன்ட்ரடக்ஷன் ஓரலாவே கொடுத்துறேன். பிரசன்டேஷன் கடைசியில நான் சில போட்டோஸ் காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சைத்தன்யா என்னன்னா லிவிங் ஃபோர்ஸ். அந்த ஃபோர்ஸ் அந்த ஆத்மா உணர்வுன்றதே சைத்தன்யாவோட அர்த்தம். சரிதான்னா உங்க எல்லாருக்குமே தெரியும் கேரக்டர், ரைட்? ஒருத்தரோட இயல்பு. அண்ட் அமிர்தா இம்மார்டல். அமிர்தம் அது ஒரு அர்த்தம். அமிர்தான்றது இம்மார்டல். நிறைய பேர் இங்க ஈஷோ உபனிஷத்தும் படிச்சிருக்கீங்க. அங்கேயும் அமிர்தம்ன்றது நம்மளுக்கு வரும். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வித்யாலயம் அந்த அமிர்தம்ன்ற வார்த்தை வரும். சோ இவர் வந்து எதுக்கு வந்தாரன்னா, இவர் வந்து கிருஷ்ணரோட ரூபம் அப்படியே இருக்கும். ஆனா அவரோட கலர் ஒண்டி வந்து கோல்டு கலர். கௌரா அப்படின்னா கோல்டுன்னு அர்த்தம் பெங்காலில. அதனால கௌரங்கா அப்படின்னு அங்கங்கள் அங்கம் நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம். எல்லாமே வந்து அவருக்கு நல்ல கோல்டு தங்க கலர். ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணருக்கு வந்து ஒரே ஆச்சரியம். எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னோட டிவோட்டிஸ் கான்ஸ்டன்டா கிருஷ்ணருக்கும் டிவோட்டிஸ்க்கும் போட்டி. ஒரே ஒரு போட்டியில தான் அவரால் வின் பண்ணவே முடியல, புரிஞ்சுக்கவும் முடியல. அது என்னன்னா, எனக்கு வந்து டிவோட்டிஸ் சர்வ் பண்றதுல எனக்கு ஒரு ஆனந்தம். ஆனா டிவோட்டிஸ்க்கு திரும்ப என்ன சர்வ் என்ன வந்து கவனிக்கிறதுல அவங்களுக்கு என்ன அவ்வளோ ஒரு ஆனந்தம் அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்கு புரியவே இல்லை. என்னதான் புரிஞ்சுக்கிட்டாலும் என்னதான் தெரிஞ்சுக்கிட்டாலும் அவரால் அதை அனுபவிக்க முடியல. சோ அதனால அவர் வந்து மெயினா என்ன நினைச்சாருன்னா, அப்ப நான் எப்படி என்னால அனுபவிக்க முடியும்? அந்த பாவத்தை அனுபவிக்கணும்னா நான் அந்த ரூபமே எடுக்கணும். அதனால அவரு இருக்கிறதுலயே மிகப்பெரிய டிவோட்டி உங்களுக்கு தெரியும் ராதாராணி. அவங்களோட பாவத்துல பிறக்கிறாரு சைத்தன்யா. அதனாலதான் கிருஷ்ணரே மறுபடியும் பிறக்கிறாரு, ஆனா ராதாராணியோட கலரோட. சோ ராதாராணி நல்ல தங்க கலர் இல்லையா, இவரும் நல்ல தங்க கலர். இவர் எங்க பிறந்தாருன்னா மாயாப்பூர் அப்படின்னு அங்க இருக்கிற ஒரு ஊர்ல நாடியான்னு ஒரு சின்ன கிராமத்துல பிறக்கிறாரு. கரெக்டா சொல்லணும்னா 23ஆம் தேதி பால்குணா அப்படி, அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, இப்போ என்ன மாசம் நடக்குதோ அதுதான் 1407 அந்த டைம்ல பிறக்கிறாரு. 18th February நம்மளோட கேலண்டர் நம்ம வந்து ஃபாலோ பண்றது வந்து கிறிஸ்டியன் இரா கேலண்டர்ல பொறுத்த வரைக்கும் 1486 பிறக்கிறாரு. ஓகே, 1486 18th February அவர் பிறக்கிறாரு. இதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. இவர் பிறக்க போறது வந்து நம்ம வந்து நம்ம ஸ்ரீமத் பாகவதம் 5000 வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்டது. இவர் வந்து ரஃபா நம்ம பார்த்துட்டோம் 500 வருடங்கள் முன்னாடி தான் வந்தார். ஆனாலும் 5000 வருடம் முன்னாடியே இவர் வருவாருன்றத வந்து ஸ்ரீமத் பாகவத்ல குறிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு. அதை நான் உங்களுக்கு அப்புறமா அதுவே ஒரு கிளாஸ் நம்ம எடுத்திருக்கோம். சோ இவரோட தந்தையோட பேரு ஜெகநாத் மிஸ்ரா.
அவர் வந்து ஒரு ஏஐ பிராமண ஃபேமிலி. அவர் தாயார் பேர் வந்து சுச்சி தேவி என்றாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து முதல்ல வந்து 8 பெண் குழந்தைகள் பிறந்து பிறவிலேயே இறந்துட்டாங்க. சோ இதுதான் ஃபர்ஸ்ட் இவங்களோட இன்ட்ரடக்ஷன். இதுக்கு அப்புறம் வந்து பிறந்தது வந்து என்னன்னா இவரோட அண்ணன், இவருக்கு ஒரு அண்ணன் இருக்காரு. அவர் வந்து பலராம் ஓட வடிவம். அவர் வந்து பலராம் என்றவர் தான் ஃபர்ஸ்ட் அண்ணனா பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் சைத்தன்யா பிறக்கிறாரு. ஓகே, இப்ப வந்து சைத்தன்யா என்றவருக்கு பிறந்த உடனே அவரோட பிறவி பேர் சைத்தன்யா இல்ல, அவரோட பிறவி பேர் வந்து விஸ்வம்பரா. சோ விஸ்வம்பரா என்ற பேர்ல தான் அவர் பிறக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் பிறக்க வேண்டியதே பிறக்காமலே இருந்துடுறாரு. அவரோட அந்த சுச்சி தேவி என்ற அவங்க அம்மாவோட அப்பா வந்து ரொம்ப பெரிய அஸ்ட்ராலஜர், ஜோசியக்காரர். சோ குழந்தை வந்து யூஸ்வலா 10 மாசத்துல வரவர் இவர் 13 மாசம் வரைக்கும் வரவே இல்லை. என்னடான்னு பாக்குறச்சே அவர் என்ன நினைக்கிறாருன்னா இந்த குழந்தை வந்து ரொம்ப தெய்வாம்சம் பிறந்த குழந்தையா இருக்கு. அதனால வந்து ஒரு பர்டிகுலர் டைம், இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த குறிச்ச டைமுக்கு வரணும்ன்றதால அவர் பிறக்காம இருக்காரு அப்படின்னு. சோ அதுக்கப்புறம் தான் அந்த குறிச்ச டைமுக்கு அவர் வந்துட்டாரு. சோ இப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாம் அவர் கலரனால எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கௌரஹரி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கௌரஹரி அப்படின்னு. அப்புறம் நிமா என்ற பேர் ஏன் வந்துச்சுன்னா இவர் வந்து அந்த வேப்ப மரத்துக்கு இல்ல நீம் ட்ரீன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க பிறந்ததால நிமாய் என்ற பேரு அவர் வச்சாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா உங்களுக்கு தெரியும்ல, அந்த பேய் பிசாசிகள் எல்லாம் எதுவும் தீண்டக்கூடாது அப்படின்றதால அந்த பேர் வந்து யாரு வச்சாங்கன்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா அந்த அத்வைத ஆச்சாரியோட வைஃப், அவங்க அந்த பேர் வச்சாங்க. சோ இவங்க 5 வயசுலயே இவர் வந்து ஸ்கூல், நம்ம அந்த டைம் வந்து பாதசாலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ ரொம்ப குயிக்கா வந்து பெங்காலி வந்து எடுத்துட்டாரு. ஆனா குழந்தையா இருக்கச்சே ஃபர்ஸ்ட் பாஸ்ட் டைம் என்ன, அவர் பிறக்கிறதே அவர் வந்து பிறக்காம 13 மாசம் அப்புறம் தான் பிறந்தாரு. அதுக்கப்புறம் குழந்தையா இருக்கச்சே ஒரே அழுக, அவர் தாங்க முடியாம அழுதுட்டே இருப்பாரு. அழுகிறத வந்து யாராலையுமே நிறுத்த முடியாத அந்த லெவலுக்கு அவர் அழுகச்சே. என்ன ஒரே ஒரு ஆப்ஷன்னா அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, யார் வந்து ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாலும் அவர் வந்து அழுகிறத நிறுத்திடுவார். அது அவரோட ஸ்பெஷாலிட்டி. சோ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பிறந்த சின்ன குழந்தையா இருந்தாலும் ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா அவர் வந்து அழுகைய நிறுத்துறதுக்கு கத்துக்கிட்ட மந்திரமே ஹரே கிருஷ்ணா தான். சோ அதனால யார் எடுத்தாலும் ஹரே கிருஷ்ணான்னு சொல்றத அவர் பிறந்த குட்டி குழந்தையாவே அவரோட லீலைகளை ஆரம்பிச்சிட்டாரு. இவரோட அண்ணனோட பேரு விஸ்வரூப், ரைட், அவர் தான் பலராமன் அப்படின்னு சொன்னேன். இவங்கதான் நான் சொன்னேன் அவங்களோட தாய் சுச்சி தேவி அண்ட் தந்தை, சரிங்களா. சோ இது இவரோட வடிவம் ரூபம் எல்லாமே கிருஷ்ணர் மாதிரியே தான் இருக்கும். இதுதான் நான் சொன்னது. இதாவது அவர் அழுதுட்டே இருப்பாரு, யார் ஹரே கிருஷ்ணா சொன்னாதான் அவர் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சோ இப்போ யார் அவர் விசிட் பண்ண வந்தாலும் ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க. இப்ப இவர் என்ன பண்ணாரு, நம்ம கிருஷ்ணரை ரிலேட் பண்ணிக்கலாம். கிருஷ்ணர் மண் சாப்பிட்டாரா, இவரும் மண் சாப்பிட்டாரு. சோ அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, ஐயோ நான் உனக்கு இவ்வளவு சமைச்சு கொண்டு வந்திருக்கேன் கண்ணா, நீ மண்ணெல்லாம் சாப்பிட கூடாது. ஆனா கிருஷ்ணர் குழந்தை மாதிரி வாயை திறந்து காட்டு அம்மாவை ஃபீல் பண்ண வச்சிட்டாரு. இவர் என்ன சொல்றாரு, இவர் நம்ம கலியுகம் இல்லையா, கிருஷ்ணர் வந்த யுகம் என்ன, துவாபர யுகம். நன்றி, தேங்க்யூ சோ மச். கரெக்டா. சோ துவாபர யுகம். சோ இப்போ இவர் வந்து நம்மளோட ஜெனரேஷன் இல்ல, நம்ம கலியுகம் வந்துட்டாரா. சொல்றாருன்னா, நீ கொண்டு வந்ததும் மண்ணு தானமா, நான் சாப்பிடுறதும் மண்ணு தானமா, இதுல என்னமா வித்தியாசம்னு கேக்குறாங்க. அப்பதான் புரியுது, ஓ எல்லாமே அவர் சொல்றது வந்து நம்ம கிருஷ்ணர் பார்த்தோம் இல்லையா 7.4ல எல்லாமே வந்து அந்த மெட்டீரியல் எனர்ஜி, பூமி வாயு கம்புதிர் மனோ ஏவச்ச அகங்காரம் இத்தியே மண். அப்புறம் யாருமே சொல்ல மாட்டேங்க பாருங்க, வினா பிரகிருதி ரிஷ்டதா. இது நம்ம ஆல்ரெடி படிச்சோம். 7.4ல என்னன்னா நம்மளோட பூலோகத்துல இருக்கிற எல்லாமே வந்து கிருஷ்ணரோட மெட்டீரியல் எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி பேர் என்ன சொல்லுவோம், கிருஷ்ணரோட வெளி எனர்ஜி எக்ஸ்டர்னல் எனர்ஜி பேர் என்ன சொல்லுவோம், மெட்டீரியல் நேச்சர். மெட்டீரியல் எனர்ஜி இங்கிலீஷ்ல ஓகே, எனக்கு சான்ஸ்கிரிட்ல சொல்லுங்க. பைரங்க சக்தி. சோ பைரங்க சக்தி. சோ அததான் அவர் இன்டைரக்டா என்ன சொல்றாரு, இது எல்லாமே ஒண்ணுதானே அப்படின்னு. அம்மா என்ன சொல்றாங்க, இப்ப புத்திசாலி குழந்தைக்கு புத்திசாலியா சொல்லல. சோ அதனால வந்து கவர்மெண்ட் சும்மா சாப்பிடு எல்லாம் சொல்லாம அவங்க அம்மா உட்காந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஆமாமா ரெண்டுமே மண்ணு, ஆனா உனக்கு ஒரு வித்தியாசம் சொல்றேன். இப்படி நம்ம களிமண்ல பாட் எல்லாம் பண்றோம் இல்லையா, குடம், அது பண்ணா தண்ணி நிக்கும், ஆனா ஊத்தினா போயிடும் இல்லையா, அந்த மாதிரிதான் இது வந்து சாப்பிட்டா சக்தி இல்ல, நான் வந்து பண்ற சாப்பிட்டதான் உனக்கு சக்தி வரும் அப்படின்னு அவருக்கு தகுந்த மாதிரி சொல்றாங்க. சோ ஃபர்ஸ்ட் சொன்ன லீலைகள் சரியா.
அடுத்தது வந்து 2 திருடங்கள். ஏன்னா இவன் நிறைய நகை, உங்களுக்கு தெரியும் இல்லையா, நகைலாம் போட்டு கியூட்டா இருக்கிற குழந்தை பார்த்தாலே இவர் வந்து இவங்க வந்து தூக்கிட்டு போயிடறாங்கன்னு சொல்லிட்டு 2 திருடங்கள் இந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடுறாங்க. சின்ன குழந்தை 2 வயசு இருக்கச்சே தூக்கிட்டு போயிடுறாங்க. தலையில தூக்கி வச்சுட்டு இப்படி தூக்கிட்டு ஓடுறாங்க. ஆனா அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் மறுபடியும் இன்னொரு லீல என்னன்னா, அவர் பண்ண பிரம்மையில இவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு திரும்ப இவரை வந்து இவங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. இவர் வந்து பண்ண இன்னொரு கதை. சோ இவர் வந்து பண்ணது வந்து அடுத்தது வந்து இவர் எழுத ஆரம்பிச்சார். 5 வயசுல வந்து பெங்காலி நான் உங்களுக்கு சொன்னேன், அது வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா அவர் எழுதினாரு. டக்குன்னு ஆண்டவன் இல்லையா, சோ ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு நாலேஜே வந்துச்சு. சோ இதுக்கப்புறம் வந்து ஒரு பிராமணர் வந்து அவங்க அப்பா இன்வைட் பண்ணாரு. அவர் இன்வைட் பண்ணி நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு சமையல் எல்லாம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு. பிராமணர் சொல்லாரு, இல்ல தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சமைச்சு நான் வந்து அந்த விஷ்ணுக்கு படைச்சிட்டு ஆண்டவருக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரை சமையலுக்கு தேவைப்படுற எல்லா சாமானும் வச்சு அவர் கஷ்டப்பட்டு ஆல்ரெடி ரொம்ப லேட் ரிக்வெஸ்ட் பண்ணதால அவர் எல்லாம் பண்ணிட்டு வச்சா கடைசியில என்ன ஆகுறாருன்னா, இந்த நிமாய் குட்டி வந்து சாப்பிட்டுறாரு. ஐயோ கலகமாற்ற சாப்பாடு அப்படின்னு, ஏன்னா அவர் கூப்பிடுறாரு கிருஷ்ணா சாப்பிடணும்னு, இவர் தான் கிருஷ்ணர் இல்லையா வந்து சாப்பிடுறாரு. மறுபடியும் இவர் வந்து சொல்றாரு, ஏன் இப்படி பண்ற, இப்படி எல்லாம் பண்ணாதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாம் திட்டிட்டு அவரை மறுபடியும் தூரத்துல வச்சா மறுபடியும் 2வது தடவையும் அவர் கஷ்டப்பட்டு சமையல் எல்லாம் வச்சா மறுபடியும் சாப்பிடுறாரு. நடக்கிறதுக்கு காரியமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சமைச்சு எல்லாம் வச்சா ரூம்லயே லாக் பண்ணிட்டாரு இந்த தடவை. இவர் மறுபடியும் ஆஸ் யூஷுவல் விஷ்ணுவே கிருஷ்ணர் இவர் முன்னாடி வந்துடுறாரு. இவர் நீ என்னம்மா இப்படி போக மாட்டியா நீ அப்படின்னு கேக்குறாரு. இவர் நீதான் என்ன கூப்பிடுறீங்க, நீங்க வாவான்னு கூப்பிடுறீங்க, நான் வந்தா போன்றீங்க, நான் என்ன பண்றது, நம்மள மாதிரி இருக்குல்ல, நம்ம கிருஷ்ணா கிருஷ்ணான்றோம், வந்தாருன்னா நம்ம ஓடி போயிடுறோம், இல்லைன்னா அவரை விரட்டி அடிச்சிடும். அதே மாதிரி இந்த பிராமணர் அப்கோர்ஸ் நம்ம லோக்கல், அவர் வந்து எக்ஸ்ட்ராடினரி பிராமணர், அவர் அந்த மாதிரி சொல்றாரா, அப்பதான் அவருக்கு புரியுது. ஆனா கரெக்டா அவருக்கு புரியல. அதனால இவர் வந்து நம்ம எல்லாம் கிருஷ்ணரோட ரூபங்கள் 11th சாப்டர்ல பார்த்திருக்கோம். அதாவது ஒண்ணு வந்து விஸ்வரூபம், 4 ரூபம், அதாவது அந்த 4 கை ரூபம் விஷ்ணு ரூபம், இன்னொன்னு வந்து 2 கிருஷ்ணரோட ஷாம சுந்தர 2 கை ரூபம். இங்க வந்து அவர் 8 கை ரூபம் ஃபர்ஸ்ட் டைம் காட்டுறாரு. ஏன்னா அந்த 4 கை இருக்கிற விஷ்ணு ரூபத்தோட இவர் தயிர் சாதம் சாப்பிடுற 2 கை, அப்புறம் கிருஷ்ணர் வச்சிருக்கிற அந்த ஃப்ளூட் வச்சிருக்கிற இன்னொரு 2 கை, அதனால 8 கை ரூபத்தை இவர் ஒண்டிதான் பாக்குறாரு. அப்பந்தான் இவர் புரியுது, ஓ இவர் வந்து நார்மலா நம்ம நினைக்கிற குழந்தை எல்லாம் இல்ல, இவர் பயங்கரமான எலிவேட்டட் குழந்தை அப்படின்னு நினைச்சுட்டு அவர் புரிஞ்சுக்கிறாரு. சோ இப்ப என்ன பண்றாருன்னா, அதுக்கப்புறம் வந்து சின்ன குழந்தையில வந்து இவங்களுக்கு வந்து இவர் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது ரொம்ப பிரியம் இல்லை. ஏன்னா இவர் சின்ன குழந்தையா இருக்கச்சே இவங்களோட அண்ணா நான் சொன்னேன் இல்லையா, அவர் வந்து சன்னியாசம் எடுத்துக்கிறாரு. அதனால இவங்களுக்கு எல்லாம் வந்து ஐயோ இந்த மாதிரி சன்னியாசம் எடுத்துக்கிட்டா நம்ம புள்ளியும் படிச்சா சான்ஸ்கிரிட் எல்லாம் போனா பிரச்சனை ஆகும் அப்படின்னு. சோ அப்புறமா தான் இந்த குழந்தை சொல்லுது, பரவாயில்ல நான் என்ன பண்றதுன்னு சொல்லாம அவ இன்னொரு பாஸ்ட் டைம் என்னன்னா, நம்ம சாமிக்கு வந்து இந்த மாதிரி மண்ணு சாப்பிடுறேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த சாமிக்கெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் பழசானா அந்த சட்டி எல்லாம் ஒரு மூலையில போட்டு ஒதுக்கி வச்சிருப்பாங்க, அது யூஸ் பண்ண மாட்டாங்க. இவன் போய் அது மேலேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏமா இந்த மாதிரி எல்லாம் உட்காரன்னா, நான் என்ன பண்றது, நான் படிக்கவே இல்லை, எனக்கு இதான் எது நல்லது தெரியல, எனக்கு எது கெட்டது தெரியலன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு இவரை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. சான்ஸ்கிரிட்லயே ரொம்ப சின்ன வயசுலயே மிகப்பெரிய பண்டிட்டா வராரு. ஆனா அவர் பண்ற பிலாசபி பேரு நியாய பிலாசபி. இதுல என்ன வித்தியாசம்னா, எந்த பாஷையும் சரி எல்லாமே வந்து நம்ம கிருஷ்ணரை அதான் இங்க சுத்தி இருக்கிற எல்லா வைஷ்ணவரும் என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ணரை வந்து புகழ்ந்து பாடுறதா இருந்தா அது கிரேட், அது இல்லாம எவ்வளவுதான் இருந்தாலும் நம்மளுக்கு லாபமே இல்லை அப்படின்னு. சோ அதுதான் டோட்டல், இல்லைன்னா வேஸ்ட் பண்றதே வந்து லாபமே இல்லாம அப்படின்றதுதான் அவங்க வந்து சொல்றாங்க. நம்ம இது கூட அந்தம் மம பிரவிஷ்யதி ஏய வித்யாம் உபாசதே ததோ பூயைவ தே தமோ யயு வித்யாம் யாம்ரதாஹ. சோ என்ன சொல்றாங்க, படிப்புலயே எங்க நம்ம ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் இல்லையோ அந்த படிப்பே இல்லை, படிக்காதவனுக்கு ஈக்குவல்ன்றத நம்ம ஈஷோ 9, 10, 11 ஸ்லோகம் வித்யாவை பத்தி இருக்கிறதுல 10வது ஸ்லோகத்துல இது வருது. நெக்ஸ்ட் பண்றாங்கன்னா, இந்த குட்டி குழந்தை வந்து ஸ்காலரா இருக்க வரைக்கும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு திக்விஜய் பண்டிட் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பண்டிடர் இருக்காரு. என்ன அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சிலர் வந்து கொஞ்சம் ஓடியும் போயிடுறாங்க,
சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ மை காட், இவர் வந்து நம்ம போய் நம்ம வந்து பண்டிட் கிட்ட ஓடிட்டோம்னா, அவுட் ஆயிட்டோம்னா நம்ம பேர் கெட்டுடும். நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா நிர்மாயான். இப்போ என்ன ஆகும், ரெண்டு, அவன் ஜெயிச்சுட்டான்னா நம்ம ஊருக்கு பெருமை, தோத்துட்டான்னாலும் என்ன குழந்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பரவாயில்ல அப்படின்னு மேனேஜ் பண்ணலாம். குழந்தைய நான் அமிச்சேன், பாவம் குழந்தை தோத்துச்சு, நாங்களா இருந்தா நம்ம ஜெயிச்சுட்டு போகணும். இப்போ திக்விஜய் பண்டிட் இருக்கிறதுலயே ரொம்ப புத்திசாலி. அவர் வந்து இவர் சொல்றாரு, நீ ரொம்ப பெரிய பண்டிட்டாமே, நீ ரொம்ப புத்திசாலியா. இவர் சொல்றாரு, ரொம்ப ஹம்பிள் அவரு, நான் அதெல்லாம் இல்லை, நீங்க எந்த லெவலுக்கு, நான் வந்து உங்களை பத்தி நிறைய கேட்டிருக்கேன், கங்காமா பத்தி நீங்க வந்து எனக்கு ஒரு பாட்டு பாடுங்களே அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவர் உடனே வந்து 100 ஸ்டான்சாஸ் வந்து, அதாவது 100 ஸ்டான்சா கங்கா அம்மா பத்தி அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு சரளமா அவர் பாடுறாரு. இவர் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு, ஒண்ணுமே பேசல. அதுக்கப்புறம் வந்து இவர் சொல்றாரு, என்னம்மா உனக்கு புரியவே இல்லையா, ஒண்ணுமே பேசல அப்படின்னு. அப்படி சிரிச்சுட்டு விட்டுறாரு. இல்ல என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு. இல்ல நீங்க நல்லா பாடுனீங்க, ஆனா இதுல வந்து 5 குறைகள் இருக்கு அப்படின்னு. அதாவது 100 ஸ்டான்ஸால டக்குன்னு அவர் கண்டுபிடிக்கிற லெவலுக்கு அவருக்கு டேலண்ட் இருக்கு. அவர் ஒத்துக்கவே இல்லை. எப்படி அப்படின்னு, என்னன்னு சொல்லனா, இவர் சொன்னா கோவப்படலன்னா தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு. இல்ல நான் கோவப்படல, நீ சொல்லு அப்படின்னு. இவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க இந்த தப்பு அந்த தப்புன்னு ஒரு தப்பா வந்து அவர் சொல்றாரு, அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்போதான் திக்விஜய் பண்டிட்கே, ஓ மை காட், இவர் ரொம்ப மிகப்பெரிய பண்டிதர், இவர்கிட்டயே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு வைக்கிறார். சோ இந்த டைம்ல என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கச்சே இந்த டைமா பார்த்து அவங்களோட அண்ணா, நான் சொன்னேன் இல்லையா இதுக்கு முன்னாடி சன்னியாசம் போறாங்க, இவர் இந்த மாதிரிலாம் சிச்சுவேஷன் வந்து ரொம்ப ஃபேவரபிளா இல்லாம கொஞ்சம் அப்படி இப்படின்னு போகுது. சரி, இப்போ இன்னொரு ஒரு பாஸ்ட் டைம் என்னன்னா, நம்ம வந்து பார்த்தது மிகப்பெரிய கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம் வந்து அவர் வந்து இந்த மாதிரி பெண்களோட அவருக்கு வம்பு இழுக்கிறதா. இவருக்கும் அதே மாதிரி என்னன்னா, ஆனா கொஞ்சம் வித்தியாசம் என்னன்னா, இந்த ஊர்ல இப்போ அந்த டைம்ல வில்லேஜ்ல அந்த ஊர்ல இருக்கிற பெண்மணிகள் எல்லாம் எப்படின்னா, எல்லாருமே வந்து அண்ணன் தங்கச்சி மாதிரி. சோ அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட அந்த ஊர் பெண்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, வெளியூர்ல இருந்து வெளி நாஷ்டத்துல இருந்து தான் அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க. சோ இவர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பெண்கள் எல்லாம் வந்து குளிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம அந்த தேவர்கள் எல்லாம் கும்பிடுவாங்க இல்லையா, இந்த கிருஷ்ணரை விஷ்ணுவை எல்லாம் கும்பிட்டுட்டு சிவாவை, மெயினா சிவாவை எதுக்கு கும்பிடுவாங்கன்னா, நல்ல புருஷன் வேணும்னு. நேத்துதான் சிவராத்திரி ஆச்சு, கரெக்டா? சோ நீங்க எல்லாம் போய், ஏன்னா கிருஷ்ணரோட மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் வைஷ்ணவா வந்து சிவாதான். சோ அதனால அவர்கிட்ட போயிட்டு எனக்கு கிருஷ்ணரோட பக்தி கொடுன்னு சொன்னா அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. சோ அதனால என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து இதே எண்ணத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க அவரெல்லாம் கேக்குறீங்க, என்ன கேளுங்க, நான் தான் உங்களுக்கு கொடுக்க போறேன், ரொம்ப அழகா நீங்க கேட்டதெல்லாம் நான் கொடுக்க போறேன் அப்படின்னு. இவங்க போ அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே, சி உனக்கு வந்து உனக்கு எப்படின்னா, உன்னோட கணவன் வயசானவனா இருப்பான், உன்னோட கணவன் வந்து 4 பெண்டாட்டி இருக்கும், அப்படியெல்லாம் சும்மாவே இவர் சாபம் கொடுத்தாரு. அவங்க உடனே பயந்தாமா, வேண்டாமா, நீ என்ன அண்ணா தானே, நீ தம்பி தானே, நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. சரி நான் இப்ப சொல்றேன், உனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ரொம்ப அழகா நல்லவனா உனக்கு கிடைப்பாங்க அப்படி இப்படின்னு இவர் வந்து பேசுறாரு. ஆக்சுவலா பார்த்தா நிஜமா வாயால சொன்னாரு. பட் உங்க எல்லாருக்குமே தெரியும், அந்த அவர் சொன்னது ஒண்ணு, ஆனா இவரு அவங்க வந்து லைட்டா எடுக்கிறாங்க. பட் ஆக்சுவலா பார்த்தா அவர் தான் தெய்வம் அப்படின்னு. அவரு 10 வயசுலயே அவர் ஸ்காலர் ஆயிட்டாரு. ஏன்னா 8 வயசுல ஸ்கூலுக்கு போனாருன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ 5 வயசுல இருந்து போனதுல 8 வயசுல வந்து நம்ம பண்டிட் சான்ஸ்கிரிட் ஃபுல்லா கத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி எல்லாம் அவர் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் அன்பார்ச்சுனேட்லி அவங்களோட தந்தை வந்து இறந்துடுறாரு. சோ அப்போ நினைக்கிறாங்க, சரி வீட்டுல வந்து இந்த மாதிரி நிலைமை இருக்குன்றதால அவர் வந்து 14 வயதுல அவரு லக்ஷ்மி பிரியா அப்படின்னு ஒரு பெண்மணி, இவங்க யாருன்னா நம்ம ருக்மணி லக்ஷ்மி இவங்க யாருமே வித்தியாசம் இல்லை, இவங்கதான் அவங்க வந்து பிக்ஸ் பண்றாங்க. எப்படி பிக்ஸ் பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாக்குறாரு அவங்களுக்கும் பார்த்துட்டு, அப்போ இப்ப மாதிரி ஹலோ நீ கிருஷ்ணரா அப்படிலாம் பேச முடியாது இல்லையா, அதனால அவங்க பார்த்து சிரிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்புறம் வல்லபாச்சாரியான்றது வந்து லக்ஷ்மி பிரியாவோட தந்தையார். அவங்க வந்து என்னன்னா, இவருக்கு வந்து வனமாலின்னு ஒருத்தர்கிட்ட சொல்லி அனுப்புறாரு. நம்ம சொல்லணும்னா நம்ம புரோக்கர் சொல்லுவோம்ல, இவர் புரோக்கர் எல்லாம் இல்ல, இவர் வந்து ஒரு பிராமணர். அவர் வந்து பேசுறாரு. இந்த வனமாலி என்றவரோட சரித்திரம் என்னன்னா, இவர் தான் விஸ்வாமித்ராவா ஃபர்ஸ்ட் ராமருக்கு சீதாவை பிக்ஸ் பண்ணாரு ஃபர்ஸ்ட் யுகத்துல. ரெண்டாவது உங்களுக்கு எல்லாம் தெரியும், ருக்மணிக்கு வந்து சிசுபாலோட கல்யாணம் பிக்ஸ் ஆச்சு இல்லையா, அந்த டைம் ஒரு பிராமணர் தான் அவங்க எழுதின லவ் லெட்டரை கிருஷ்ணருக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. அந்த பிராமணரும் இவர் தான். இந்த லீலையிலையும் வனமாலி என்றவங்க தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சோ இதுதான் இவரோட கம்ப்ளீட் பேரு. இதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு வந்து அந்த திக்விஜயோட கதை சொன்னேன். அதாவது திக்விஜய் பண்டிட் ஒரு
வந்து அவர் வந்து அவரை போட்டியில ஜெயிச்சுட்டு மிகப்பெரிய பேரும் எடுத்துட்டாரு. திக்விஜய் என்றது வந்து திக்விஜயனே விஜயம் எடுத்து அவரோட ஆக்சுவல் அசல் பேர் என்ன கேசவ மிஸ்ரா என்ற பேர் தான் இருக்கு. கேசவ மிஸ்ரான்றது. சோ இதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா கொஞ்ச நாள் அவர் அங்கேயே இருக்காரு. அவரோட லக்ஷ்மி பிரியான்றவங்க கொஞ்ச நாள்லயே வந்து அந்த பிரிவு ரொம்ப நாள் பிரிவுனால அவங்க இறந்துடுறாங்க ஒரு பாம்பு குத்தி. சோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே அவர் அங்கேயே இருந்துட்டு இருக்காச்சு. அவங்க அம்மா சொல்றாங்க நீ வந்து இன்னொருத்தங்க, ஏன்னா இன்னொரு விஷ்ணு பிரியான்ற இன்னொரு மனைவியும் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இவங்க எல்லாருமே வந்து சாட்சாத் அந்த லக்ஷ்மி தேவியோட பிறவிகள் தான். சோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கச்சு இவரும் ஒரு ஸ்தானத்துல வந்து அந்த ஊர் இந்த அப்புறம் மெயினா என்னன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும், நம்ம வந்து இந்த சங்கீர்த்தன், ஏன்னா இவர் வந்து பக்தி வந்து இது வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறம் தான் அவருக்கு ஸ்லோவா பக்தி டெவலப் ஆகுது. சோ அவர் என்ன நினைக்கிறாருன்னா சரி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஊரா அவர் போறாரு, கயா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அந்த லோக்கலா போறச்சே அவர் ஈஸ்வரபூரி என்றவரை மீட் பண்றாரு. ஈஸ்வரபூரி என்ன பண்றாருன்னா ஈஸ்வரபூரி வந்து தான் எப்படின்னா ஒரு நார்மல் வைஷ்ணவாவா ட்ரெஸ் பண்ணாம அவர் வந்து சும்மா ஒரு மாயாவதி சன்னியாசி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் பார்த்த உடனே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள வந்து ஈஸ்வரபூரிய வந்து அவர் வந்து அவரோட சிஷ்யாவை எடுத்துக்க சொல்லி அவர் சொல்லிட்டு இவரே அவர் காதுல வந்து சங்கீர்த்தன் மந்திரா சொல்லிட்டு இவரும் அவருக்கு மூலமா சங்கீர்த்தர் யக்னா சொல்ல வைக்கிறார். சோ அப்படிதான் வந்து இவர் மொத்த ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இவர் வந்து எல்லாரையும் சேகரிக்கிறாரு. அந்த வைஷ்ணவர் சொல்றாங்க இல்லையா இந்த மாதிரி ஆகும்ன்றது இவருக்கு அப்புறம் வந்து ஃபுல்லா அவர் வந்து வைஷ்ணவ சங்கீர்த்தன் தான் அவருக்கு மொத்தமே நடக்குது. சோ இப்போ என்ன நடக்குதுன்னா இன்னொரு கதையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் இருக்கீங்களா இல்ல தூங்கிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சைலண்டா இருந்தா எனக்கு செம்ம பயம். சந்தோஷம். ஓகே, தேங்க்யூ சோ மச். இப்ப மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் 24 இயர்ஸ் வந்து இவர் வந்து அம்மாவோட இருக்காரு. அடுத்த 24 இயர்ஸ் வந்து என்ன ஆகுதுன்னா இவர் வந்து சன்னியாசம் எடுக்க போறாரு. இன்னும் இப்ப வந்து இந்த அம்மாவோட இருக்கிற கதை தான் இருக்கு. இப்போ அந்த இனிஷியேஷன் சொல்லுவோம் இல்ல, அது எடுத்த உடனே தான் இவரோட பேர் வந்து சைத்தன்யா அப்படின்ற பேர் வருது. இப்போ அவருக்கு ரஃப்லி 16 வயசு. சோ திரும்ப வந்து அவர் வந்து அவரோட ஒரு சின்ன கேங் சேகரிச்சுட்டு அவர் சங்கீர்த்தன் மூவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து அந்த ரூட் அவங்க எல்லாருக்குமே தெரியும். சாந்த் காசி என்ற கதைகள் வரும். கரெக்டா? சாந்த் காசி என்றவர் இருக்காரு. அவர் கீழே வேலை செய்யறவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும். சனாதன ரூப கோஸ்வாமி, அது சாப்டர் 1 வரைச்சு நான் சொல்றேன். இப்போ சாந்த் காசி என்றவரோட கதையை நான் சொல்றேன். இப்போ என்னன்னா இந்த முஸ்லிம்னால சனாதன கோஸ்வாமி ரூப கோஸ்வாமி என்ற 3 பிரதர்ஸ், அதுல 2 பிரதர்ஸ் தான் ரொம்ப கோஸ்வாமியா இருக்காங்க. இவங்களோட பேரு இவங்க ஆக்சுவலா பிறந்தது பிராமணா தான். ஆனா இவர் முஸ்லிமா ஒர்க் பண்றதால ஹிந்துஸ் ஒதுக்கி வச்சுட்டாங்க. முஸ்லிம்ஸும் எப்படி இருந்தாலும் இவங்க பேரை மாத்தி வச்சுட்டாங்க. சோ இவங்க 2 பேருமே வந்து அங்க இருக்காங்க. அவங்க இப்போ அந்த சாந்த்காசி மூமெண்ட் அப்போ இவங்க எல்லாம் வந்து சங்கீர்த்தன் மூமெண்ட் பேச அப்படின்னு. இப்போ வர்ற முதல் கதை என்ன ஆகுதுன்னா, நம்ம இப்போ வந்து நித்யானந்தாவை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு மீட் பண்ண அப்புறம் இந்த சாந்த்காசி கதை அப்போ தான் இவர் நித்யானந்தா சேர்ந்து ஒரு கூட்டா இருக்கச்சே இவர் வந்து இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு இல்லையா. இந்த ஸ்ரீ சங்கீர்த்தன் மூமெண்ட் வந்து ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ 2 கதைகள் உங்களுக்கு தெரியும். நம்ம ஜெகாய் மகாய் கதை, அதை நான் எலாபரேட் பண்ண மாட்டேன். ஜெகாய் மகாய்ன்றது இருக்கிறதுலயே மோசம். இவர் என்ன சொன்னா ஊரூரா போய் எல்லாருக்கும் இந்த சங்கீர்த்தன் சொல்லி கொடுங்க. அதை அவர் ஹரிதாஸ் டாக்கூரும் நித்யானந்தா 2 பேருமே வந்து இந்த மாதிரி அதை ஸ்ப்ரெட் பண்ணிட்டே போறாரு. அப்போதான் ஜெகாய் மகாய் என்றவங்க 2 பிரதர்ஸ், குடிகார பசங்க, எல்லாம் கெட்ட பழக்கங்களும் இருக்கு. கோவத்துல இந்த பேர் வந்தோடனே நித்யானந்தா தலையை போட்டு வச்சுட்டாரு. சைத்தன்ய மகாபிரபுவால தாங்க முடியாம அவரோட விஸ்வரூபம் இல்ல, அவர் சுதர்ஷன் சக்கரத்தை எடுத்தாரு. நித்யானந்தா பிரபு வந்து எடுக்காத, ஏன்னா நீங்க வந்த பர்பஸ் வேற சொல்லி அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. ஏன்னா நித்யானந்தா பிரபுன்றவரு பல்ராம். இப்போ 2 பல்ராம் சொன்ன, அண்ணாவும் பல்ராம். அது வந்து ஒண்ணு வந்து பல்ராமோட ஆக்சுவல் ரூபம், இன்னொன்னு வந்து அவரோட எக்ஸ்பான்ஷன், அவரோட அவதார். சோ அந்த மாதிரி நடக்கிற ஒரு ஸ்டோரிகள் இப்போ இப்படி போயிட்டே இருக்கா. இப்போ அடுத்தது வந்து என்ன ஆகுதுன்னா, சாந்த் காசி அவர் வந்து சொல்லிட்டாரு ஸ்ட்ரிக்டா இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சோ என்னன்னா எல்லாருமே ஸ்ரீனிவாசன் அங்கன் என்ற அவரோட வீட்டுலதான் இவர் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தார் சான்ஸ்கிரிட் எல்லாம் பசங்களுக்கு. வெளியில இவங்க எல்லாருமே நைட் வந்து இந்த இடத்துக்கு மாயாப்பூர் போறச்சு நான் போனேன். அங்க போனீங்கன்னா நீங்க பாப்பீங்க, ஒரு சாதாரண
வீடு நம்ம ட்ரிப்ளிகேன் அந்த காலனில இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அங்க போனா அவ்வளோ ஒரு டிவைன் ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். அங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் சங்கீர்த்தன் மூமெண்ட் அங்கதான் ஸ்டார்ட் ஆச்சு. என்னன்னா இவங்க எல்லாம் கூட்டு சேர்ந்து நைட் எல்லாம் பேசிக்கலி நம்ம சொல்லுவோம் பேச்சுலர்ஸ் பார்ட்டி, அவங்க பேச்சுலர் பார்ட்டி பண்ணாங்க. பட் என்னன்னா நம்ம பண்ற பேச்சுலர் பார்ட்டி அர்த்தம் வேற, இவங்க பண்ண பேச்சுலர் பார்ட்டி என்னன்னா இவங்க வந்து உட்காந்து சங்கீர்த்தன் நைட் ஃபுல்லா. சோ நம்மளுக்கெல்லாம் சந்தேகம் வந்த மாதிரி அந்த ஊர்க்காரங்களுக்கும் சந்தேகம் வந்துச்சு. இவங்க என்னடா நைட் ஆனா ஈவினிங் ஆனா இந்த பாட்டெல்லாம் பசங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக உள்ள போய் லாக் பண்ணிட்டு என்னதான் பசங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் வேவ் பார்த்தா இவங்க ஒரே ஆட்டம் போடுறது, குஷி போடுறது, எல்லாம் பக்தி. ஃபுல் நைட் உட்காந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரி ஹரி, ஹரே ராமா ராம ராமா ஹரி ஹரி, இததான் ஓவர் நைட் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து என்னன்னா இந்த ஸ்ப்ரெட் பண்ண உடனே கிளியரா வார்னிங் எல்லாம் கொடுத்தாங்க. அப்போ வந்து இது ஃபுல் கேங் சேர்ந்துச்சு. அவங்க மறுபடியும் இந்த மாதிரி எல்லாரோட வீட்டுல வச்சுட்டு ஹரிதாஸ் டாக்கூர் வீட்டுல போய் அவரோட மேலத்தை எல்லாம் கூட உடச்சிட்டாரு. ஸ்ரீனிவாசன் அங்க அவங்க வீட்டுக்கு போய் அவரோட மேலத்தெல்லாம் அனுப்பிட்டோன்னே போறாரு. என்ன ஆகுதுன்னா சைத்தன்யா மகாபிரபு வீட்டுக்குள்ள போயிட்டு சாந்த்காசியை மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன் கூப்பிடுவாரு. ஏன்னா இவர் கம்சரோட மறுபடியும் பிறவி கூப்பிட்ட உடனே அவர் வந்து காலியே ஊந்துறாரு. என்னன்னா அந்த முன்னாடி நாள் வந்து அவர் கனவுல வந்து நரசிம்மன் வந்து அவரை வந்து அழிக்கிற மாதிரி புடிச்சு நம்ம இத வந்து அவரோட நகத்தை போட்டு கீற மாதிரி. அடுத்த நாள் பார்த்தா அவருக்கு நிஜமாவே அந்த புலியோட மார்க் இருக்கு. அதனால அவர் சைத்தன்யா மகாபிரபு லிட்டரலா சாரி கேட்டு அவர் விழுந்துடுறோடனே அதுக்கப்புறம் அவரும் ஒரு வைஷ்ணவா ஆயிடுறாங்க. சோ இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். சோ இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லாம் இவங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அவர் முஸ்லிமா இருந்தா அவர் ஒத்துக்கிட்டாரு. பட் நம்ம எல்லாம் விட மாட்டோம் இல்ல. அதனால ஸ்மார்த்தா பிராமின்ன்றவங்க வந்து இந்த நிமாய் பிரபு பத்தி பொறாமப்பட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ அது சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா இந்த பிரச்சனை ஆக்சுவலா வந்த ரீசனே இந்த ஸ்மார்த்தா பிராமின்னாலதான். இல்லைன்னா சாந்த்காசி அவருக்கு வந்து இவங்களை பாத்துக்கிறதுக்கெல்லாம் அவருக்கு டைம் இல்லை. ஆனா அதனாலதான் என்ன ஆகுதுன்னா இந்த சாந்த்காசி ஸ்ரீனிவாஸ் அங்கன்னு சொல்றேன், ஸ்ரீனிவாஸ் பிரபு வீட்டுக்கு பண்டிதா வீட்டுக்கு போயிட்டு அவரோட மிருதங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போட்டு உடச்சு இதெல்லாம் கூத்து நடக்குது. அதுக்கப்புறம் தான் நீங்க பாத்தீங்க இதெல்லாம் ஆயிட்டு சரியாயிட்டு அவர் சன்னியாசி எல்லாம் எடுத்துட்டு 24வது வயசுல என்ன நினைக்கிறாருன்னா இந்த குழப்பத்தோட நம்ம இருக்கக்கூடாது, என்னதான் இருந்தாலும் ஃபேமிலி தான் செட் ஆகாது, நம்ம சன்னியாசி போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சோ அப்ப வந்து அம்மா கேட்டுக்கிறாங்க, அம்மா நீ எங்கேயோ எல்லாம் போகாத, இதே ஏரியால இரு, அப்பதான் நானாவது பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னதால அவர் வந்து தொலைவு ரொம்ப போகாம அந்த இடத்துல, ஏன்னா அவர் வந்து சவுத் எல்லாம் போகணும்னு ஆசைப்படுறாரு. அது ஒரு 6 வருஷம் ஜேர்னி பண்ணுவார் அதுக்கப்புறம். ஆனா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ரொம்ப அங்கெல்லாம் சுத்தாம அதே இடத்துல இருக்காரு. சோ இதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் 24 இயர்ஸோட கதை. அடுத்த 24 இயர்ஸோட கதை வந்து நான் வந்து அடுத்த செஷன் வரைச்சே மறுபடியும் உங்களுக்கு ஒரு சம்மரி கொடுக்குறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு சாப்டர் 1 சம்மரி எடுக்கலன்னா அப்புறம் நீங்க வந்து சாப்டர் 2 நாளைக்கு எடுக்க போறாங்க, அப்ப டோட்டலா மிஸ் பண்ணிடுங்க. சரிங்களா? சோ நான் சாப்டர் 1ஓட கதை என்ன ஆகுதுன்னா நம்ம சாப்டர் 1 ரெடிங்களா? சோ இது வரைக்கும் அவரோட இன்ட்ரடக்ஷன் ஃபர்ஸ்ட் 24 இயர்ஸ். இப்போ சாப்டர் 1ன்றது என்ன நடக்குதுன்னா இந்த பர்டிகுலர் டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யான்றது 1967ல பிரபுபாத் அவங்க முடிச்சிட்ட கதை. இது வந்து சைத்தன்யா சரிதாமிருதான்றது 3 எடிஷன் இருக்கு. ஆதி லீலா, பிகினிங், மத்திய லீலா, அப்புறம் அந்த கடைசி அந்த 3 புக்ஸ் 3 வால்யூம்ஸ் இருக்கு. அதெல்லாம் சேர்த்து வச்சு அப்ரிவேட்டட் வெர்ஷன் தான் இந்த டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யான்றது இருக்கு. இப்போ சாந்த்காசி கதை நான் ஏன் உங்களுக்கு கொடுத்தேன்னா சாந்த்காசி என்றவர் வந்து வேற யாருமே இல்லை. இவர் வந்து நம்ம அவர் அதாவது அந்த முஸ்லிம் ரூல் இருக்கச்சே வந்து 2 பிரதர்ஸ் இருக்காங்க. சனாதன கோஸ்வாமின்றது இருக்கிறதுலே பெரிய அண்ணா, அவரோட தம்பி வந்து ரூப கோஸ்வாமி. இவங்க 2 பேருமே இப்போ சொல்ற அலகாபாத், அப்போ சொல்ல வந்து பிரயாகா என்ற ஊர்ல இந்த 2 பேர் இருந்தாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரூப கோஸ்வாமி வந்து ரிசைன் பண்ணிட்டு அவர் என்ன பண்றாருன்னா அவருக்கு ஒரு தம்பி இருக்காரு வலபா. அவங்க 2 பேருமே வந்து இந்த பிந்து மாதவா அப்படின்ற கோயில் வந்து பார்க்க வராங்க. அப்போ வந்து இவரை வந்து பாக்குறாரு, இவரும் அவரை பாக்குறாரு. ஆனா இவங்க பக்கத்துல இல்ல, தூரத்துல இருந்து நோட் பண்ணிட்டே இருக்காரு. சைத்தன்யாவும் விடுவாரா? எங்க பக்தி இருந்தாலும் அவர் அப்படியே பிடிச்சிருவாரு இல்ல. அவரும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவரே வந்து கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குதுன்னா இது ஒரு டிவோட்டியா எப்பவுமே வந்து 2 விஷயம். பக்தியில பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் இருக்கும். அப்படியே இருக்கேன் பக்தியில இப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க்லயே இருக்கேன்ற கான்செப்ட் இல்ல. பக்தி பொறுத்த வரைக்கும் ஒண்ணு முன்னேறிட்டே இருக்கணும், இல்லைன்னா பின்னாடி வரும்.
அப்படியே இருக்கிற சான்ஸ்ன்றது இல்லை. எப்பவுமே முன்னேறது ஏறிட்டே இருக்கும். அதுதான் இந்த பக்தியோட ஸ்பெஷாலிட்டி. சோ என்னன்னா இவர் எல்லாம் பேசிட்டு இருக்காரு, ஹரே கிருஷ்ணா சாண்டிங் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம ஏன் சாண்டிங் பண்றோம்னா அது வந்து நம்ம அந்த செடிக்கு தண்ணி ஊத்துற மாதிரி. பை சான்ஸ் செடிக்கு தண்ணி ஊத்துறதை விட்டுட்டோம்னா என்ன ஆகும், செடி வந்து இறந்துடும். அதேதான். அது ஒன்றும் இல்லாம அது ஒரு முக்கியமான பாடம். ரெண்டாவது பாடம் இங்க சொல்லிக் கொடுக்கறது, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொல்லிக் கொடுக்கறது வந்து என்னன்னா, இருக்கிறதுலயே 10 அஃபென்சஸ் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, என்னெல்லாம் தப்பு அப்படின்றது நிறைய பார்த்திருக்கோம். அது கவர் பண்றாங்க. ஆனா அதுல முக்கியமானது என்னன்னா வைஷ்ணவ அவதாரன்றது. வைஷ்ணவ அவதாரம்னா எந்த விதத்தையும் ஒரு வைஷ்ணவாவை நம்ம தப்பா பேசிட்டோம்னா, சோ இந்த வைஷ்ணவா வந்து இப்போ இமீடியட்டா நிறைய பேர் கேட்பாங்க, என் பையனா இருந்தா நான் திட்டலாமான்னு. திட்டுறது வேற, ஒரு ரோல்ல இருந்தா, இதுவே பாஸா இருந்தாலும் நம்ம வந்து அந்த பொசிஷன் அது வந்து டியூட்டியா பண்றோம். ஆனா சில தடவை நம்ம கிண்டல் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, இது அது. அதுதான் மாயாப்பூர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த மாதிரி புண்ணியங்கள் பண்ணா 1000 கணக்கு வரும். ஆனா பாவங்கள் வந்து சைத்தன்யா ரொம்ப இலகின மனசால விட்டுருவாரு. ஆனா விருந்தாவன் வந்து எப்படின்னா, புண்ணியங்கள் 1000, ஒரு புண்ணியம் பண்ணா 1000க்கு ஈக்குவல், ஒரு பாவம் பண்ணாலும் 1000க்கு ஈக்குவல், மல்டிப்ளை ஆகும். இது ஏன் சொல்றோம்னா, மாயாப்பூர் பொறுத்த வரைக்கும் அவ்வளவு இலகிய மனசுன்றதால கிருஷ்ணரோட பிரேமையை கண்டறிக்கிறதுக்கு ஷார்ட் ரூட் வந்து சைத்தன்யா பிரபுனால நம்ம பஞ்சதத்வா மந்திரம் சொல்றோம். பஞ்சதத்வா மந்திரம்னா என்ன மந்திரம் சொல்லுங்க? ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்றது மெயின் மந்திரம். சைத்தன்யான்றது இந்த 5 பேர். இந்த 5 பேர் யாருன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ அதை நான் கவர் பண்ணல. சோ என்னன்னா இப்போ என்ன சொல்றாங்க, கிருஷ்ண பிரேமை வரணும்னா ஒண்ணு அதை ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது கிருஷ்ண பிரேமை வேணும்னா கிருஷ்ண ரூபத்தை தான் பண்ணணும். நான் தேவர்களை கும்பிட்டேன், அது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். தேவர்களை கும்பிட்டேன், இல்ல எனக்கு கிருஷ்ணரோட வேற ரூபம் கும்பிட்டேன், அதாவது லைட்ல கும்பிடுறேன், அவரை பரமாத்மாவை கூப்பிடுறேன்னா ரொம்ப நாள் ஆகும் கிருஷ்ணரை போய் கண்டடையிறதுக்கு. சோ அதுவும் அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஒரு கான்செப்ட் நான் சொல்றேன், சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து சில பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதியிருக்கேன் சாப்டர்ல, நீங்க வந்து படிக்கலாம் அப்படியே. அதாவது சாப்டர் 1 நான் வந்து காப்பி பண்ணி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். சோ உங்களுக்கு படிக்கிறது ஈஸியா இருக்கும். ஸ்கிரீன் ஷேர் பண்ணேன், யாரெல்லாம் வேர்ட்ல பண்ணிருக்கேன். சோ யாரெல்லாம் படிக்கிறீங்களோ ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு நீங்களே டர்ன்ஸ் எடுத்து நீங்களே படிங்க. ஒரு 2-3 பாயிண்ட்க்கு அப்புறம் நிறுத்துங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், சரிங்களா? ஸ்கிரீனு ஹரே கிருஷ்ணா. எஸ் விஜயகுமாரி மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்களேன். சாப்டர் 1 ஸ்ரீ ரூப கோஸ்வாமி. எந்த விஜயகுமாரி? ரெண்டு விஜயகுமாரி இருக்கும். நம்பர் 1 வந்து ஃபர்ஸ்ட் விஜயகுமாரி ஆர், இன்னொருத்தங்க வந்து நெக்ஸ்ட் விஜயகுமாரி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. Srila Rupa Goswami, the younger brother of Chaitanya Goswami, Sanatana Goswami. Sanatana Goswami went Prayaga, the modern city of Allahabad. The two brothers, Rupa Goswami and Vallabha Lord, was on his way to visit the temple of Bindu Madhava. My dear Rupa, please get up. The Lord accepted the two brothers as his devotees. By the mercy of the spiritual master and Krishna, one receives the seed of devotional service. The taste is fruit. However, it is necessary for the devotee at transcendental gardener to water the plant daily by chanting and hearing. Unless one waters the plant by chanting and hearing, there is every chance that it will dry up. An offense to a pure devotee of the Lord's called Vaishnava Aparadha, the mad elephant offense. In the discharge of devotional service, an offense to the feet of a pure devotee creates havoc and stops one's advancement. Thus, one has to defend the plant of bhakti by fencing it off properly and taking care not to offend pure devotees. Then the plant of devotional service will be properly protected. Mathaji, நீங்க எக்ஸ்பிளைன் பண்றீங்களா? இது நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், நீங்க கண்டினியூ பண்ணலாம். இது வரைக்கும் நான் சொன்னதா இல்லையா வைஷ்ணவ அவதார். அதனாலதான் நம்ம வந்து தண்ணி ஊத்துறதும் பேசியாச்சு, வைஷ்ணவ அவதாரம் பேசியாச்சு. இருக்கிறதுலே முக்கியம் என்னன்னா நம்ம வந்து எப்படி ஒரு வேலி போட்டு நம்ம எப்படி காப்பாற்றணுமோ அந்த மாதிரி நம்ம பக்தியையும் காப்பாத்துறதுக்கு நம்ம வேலியா இருக்கிறது வந்து நம்ம பக்தர்கள் என்றதுதான். இவ்வளவு நேரம் நீங்க
இவ்வளவு நேரம் இப்ப இங்கிலீஷ்ல சொன்னாங்கல்ல மாதாஜி, எங்களுக்கு இங்கிலீஷ் புரியாது. இப்போ நீங்க இவ்வளவு நேரம் சொல்லிட்டு வந்ததுதான் படிச்சாங்களா? ஆமா, நான் இது ஆல்ரெடி நான் வந்து இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்க படிங்கன்றதுக்கோசம் தான் நான் சொன்னேன். சரி, நான் எப்படி இருந்தாலும் எல்லாம் தமிழ்ல ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன். இப்போ சரிங்க மாதாஜி. ஆமா, இந்த பேரா ஒண்டி படிச்சிருங்க. ஏன்னா இதுவும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. சரி, In Krishna consciousness, there is no scope for worshipping any demigod or even any form of Krishna, nor is there room for indulgence in speculative empiric philosophy or fruitive activities. One should be free from all these contaminations. Hare Krishna. Thank you so much Mathaji. ரொம்ப கிளியரா படிச்சீங்க. அடுத்த விஜயகுமாரி மாதாஜி எடுங்க. Hare Krishna Mathaji. இப்போ இனிமே நான் என்ன பண்றேன்னா ஒரு பேரா நிறுத்துங்க, நான் நடுவுல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏன்னா அவங்க சொன்னதும் கரெக்ட். நான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நீங்க படிச்சீங்கன்னா அவங்களுக்கு புரியாது. சோ புரியலன்னா நான் 3 லைன்ல நான் எக்ஸ்பிளைன் பண்ணா அவங்களுக்கு இதுதான் அது அப்படின்னு புரியும். Hare Krishna Mathaji. Just as an ordinary materialistic businessman thinks of nothing else when he is absorbed in this business, a pure devotee when engaged in the service of the Lord does not think of anything beyond that engagement. Hare Krishna. சோ இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிசினஸ் ஆளை எடுத்துக்கோங்க வச்சுக்கோங்களேன். அவன் என்ன பண்ணுவான், காலையில எந்திரிச்ச மூமெண்ட் ஃபர்ஸ்ட் மொபைல் பார்ப்பான். என்ன பிசினஸ், என்ன பிரச்சனைன்னு. நைட் தூங்குறதுக்கு முன்னாடியும் அவன் மொபைல் தான் பார்ப்பான். கரெக்டா? ஏன்னா பிசினஸ் அவன் பிரெட் கிட்ட சாப்பிட்டுட்டே கூட பிசினஸ் தான். லேப்டாப் உட்காந்து, ஏன்னா ஒரு பயங்கரமான பிசினஸ் காரனுக்கு வந்து தனியா ஒரு டைம் கொடுக்கறதுக்கு டைமும் மைண்ட் ரெண்டுமே இருக்காது. ஏன்னா 24 மணி நேரமும் அதே தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏன் பிசினஸ் காரன் சொல்றோம்? ஏன்னா சொந்தமா தொழில் பண்றவனுக்கு அவனோட பிரச்சனை, வேலை பண்ண ஒரு பிரச்சனையும் இல்லை. காலையில போயிட்டு 7 மணிக்கு வந்துடுவோம். அந்த பிசினஸ் என்ன ஆகுதுன்றது அடுத்த நாள் நினைக்கலாம். ஆனா சொந்த பிசினஸ் காரன் வந்து 24/7 அதே நினைச்சிட்டு இருப்பான். கரெக்டா இல்லையா? Yes Mataji. கரெக்டுங்களா? சொந்த பிசினஸ் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கிருஷ்ணரை பத்தி நினைக்கிறவங்களும் எப்ப பாரும் அதேதான். அதானே கிருஷ்ணர் சொல்றாரு நம்மளோட 10.9ல, தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனுஷ்மரன் யுக்தேஷா மை அர்பிதா மனோ புத்திர். எல்லாம் சைலண்ட் ஆயிடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு எடுத்து கொடுக்க மாட்டீங்களா? ஏன்னா நம்பர் சொன்னா கஷ்டம் தான், நான் ஸ்லோகம் ஸ்டார்ட் பண்றேன். நீங்க அப்படி கம்ப்ளீட் பண்ணிக்கிறீங்க. Hare Krishna. So Mathaji, next para 11th point padinga. Yes Mataji. Hare Krishna. There are 3 stages of devotional service. The first is the beginning stage of cultivation. The second is the realization of service. And the third, the supreme stage, is the attainment of love of Godhead. There are 9 different methods of cultivating devotional service: hearing, chanting, remembering, etc. And all these processes are employed by the neophyte in the first stage. Hare Krishna. So neophyte என்ன நம்மள மாதிரி ஆரம்ப கட்டத்துல இருக்கிறவங்களுக்கு என்னன்னா, பிரேம பக்தின்றது அல்டிமேட் ஸ்டேஜ், ஃபைனல். அதாவது கிருஷ்ணரை நினைச்சாலே அந்த பிரேம வந்துடும். ராதா, மாதவேந்திர பூரி, இவர் சைத்தன்யா மகாபிரபு. பை தி வே மாதவேந்திர பூரி என்றவர் யாருன்னா மாதவேந்திர பூரியோட ஈஸ்வர பூரியோட சிஷ்யா தான் சைத்தன்யா மகாபிரபு. இதே நான் சொல்றேன்னா நம்ம அந்த பரம்பரையில தான் இருக்கும். சரிங்களா? சோ இப்ப என்ன ஆகுதுன்னா, நான் மியூட் பண்றேன், நீங்க பேசறச்சு அன்மியூட் பண்ணுங்க. கர்புருன் சவுண்ட் எல்லாம் வந்து அதுதான். இப்ப என்னன்னா 3 ஸ்டேஜ் இருக்கு. இந்த 3 ஸ்டேஜ்ல வந்து ஃபர்ஸ்ட் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக் பிரேம பக்தி. என்னடா நம்ம ஆட்டோமேட்டிக் ஸ்டேஜ் இல்லாததால என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம சாதனா பக்தின்னு சொல்லுவோம், நம்மளே பண்ணிக்கிறோம். அதை ஃபெசிலிட்டேட் பண்றதுக்கு தான் 9 வகைகள் இருக்கு. என்ன? ஸ்ரவணம் சொல்றோம் இல்லையா? ஸ்ரவணம் ஃபர்ஸ்ட் கேளுங்க அப்படின்னு. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். யாருக்கெல்லாம் தெரியும் 9 சொல்லிடுங்க நீங்களே. எவ்வளவு படிச்சீங்க? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், இந்த 9 சேர்த்து பண்ண ஒருத்தர் யாரு? பிரஹ்லாத். பிரஹ்லாத் வந்து இல்ல பிரஹ்லாத் பூஜை எல்லாம் பண்ண முடியாது. தேங்க்யூ சோ மச். பிரஹ்லாத் வந்து இருக்கிறதுலயே ரொம்ப குட்டி பையங்க. பிரஹ்லாத் வந்து பூஜை எல்லாம் பண்ற லெவலுக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா அது சின்ன குழந்தையில இருந்து பண்றாரு. சோ அவர் மொத்தமே ஸ்ரவணம்ல ஸ்டார்ட் ஆச்சு.
ஆனா விஷ்ணு ஸ்மரணம் தான் அவர் எப்ப பாரும் அதுதான் அவரோட இப்ப சொன்ன அந்த சதுர் ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா, அந்த ரிலேஷன்ஷிப் தான் அவர் கடைசியில அது உண்டிதான் அவர் நினைக்கிறாரு. சோ அவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 ஸ்டேஜ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பம், ரெண்டாவது வந்து நம்ம ரியலைசேஷன். இப்ப நீங்க சொல்வீங்க ரியலைஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து நடைமுறையில அது கொண்டு வரணும். அந்த நிலைமையில நம்ம இல்ல. ரியலைஸ் பண்ணிட்டோம் நம்ம தான் சொல்லிக்கிறோம், ரைட்? இதுவே நம்ம வீட்டுல வந்து யாராவது திட்டினாங்கன்னா நம்மளுக்கு சர்ன்னு கோவம் வரும். கரெக்டா? நம்ம ரியலைஸ் பண்ணா நம்ம வந்து நம்மள ஒண்ணும் திட்டல, நம்ம சரீரத்தைன்னு சொல்லிட்டு நம்மளால போக முடியல. அதனால அந்த நிலைமை அந்த இடம் வர்ற வரைக்கும் நம்ம ரியலைஸ் பண்ணலன்னு தான் அர்த்தம். சரிங்களா? மூணாவது வந்து நம்ம சுப்ரீம் ஸ்டேஜ்னா கிருஷ்ணர் பிரேமா ஸ்டேஜ், அதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். அதாவது அதே மாதிரி இந்த ஃபைனல் ஸ்டேஜும் என்ன ஆகுதுன்னா, சரி நீங்க படிங்க, அதுக்கப்புறம் சொல்றேன். 12 படிங்க. Hare Krishna Mathaji. In the stage of transcendental love of God, there are further developments known as transcendental affection, emotion, ecstasy, and extreme and intense attachment. These are technically known by the terms Raga, Anuraga, Bhava, and Magabhava. The progress from one stage to another is like the thickening of sugarcane juice. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. நம்ம சுகர் கேன் ஜூஸ் எப்படி திக்காயிட்டே இருக்குமோ ஒரு லேயருக்கு, அந்த மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரேமா கூட ஒரு லெவல்ல நிக்க மாட்டேங்குது. அதுவும் நிறைய 4 லெவல் இருக்கு. என்னன்னா ராகா அப்படின்றது வந்து இந்த பாவம் பண்றோம்ல, அதோட இன்டென்சிட்டி வேறுது. எமோஷன் ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா நம்ம சொல்ற ஸ்டேஜ் வந்து ராகா, அடுத்த ஸ்டேஜ் அனுராகா, நெக்ஸ்ட் பாவா, அப்புறம் மகாபாவா. அந்த மாதிரி ஒரு கேட்டகரியும் நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு அப்படின்னு. இதுவும் ரொம்ப டெக்னிக்கல். ஜஸ்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருக்கிறதால நான் அதை போட்டிருக்கேன். 13 கூட படிங்க மாதாஜி. 14 Hare Krishna Mathaji. Then one is actually situated transcendently. There is no fear of falling down. This stage is technically called Satyai Bhava. There are further developments within this stage known as Vibhava, Anubhava, Satvika, and Vibhachari. Sorry, Mataji. No problem. Hare Krishna. So இது என்ன ப்ராப்ளம்னா, நம்ம வந்து இப்ப வந்து ஃபாலிங்னா நம்ம எல்லாம் நினைக்கிறோம் நான் வந்து என்ன ஆனாலும் நான் விழ மாட்டேன்னு. ஆனா பக்தின்றது வந்து நம்மளுக்கு பிரச்சனை இல்லாத வரைக்கும் தான் பக்தி. இப்போ நான் வந்து இப்பதான் சொன்ன ஜெகநாத் மிஸ்ரா, அவங்க தந்தை இவர் பிறக்கிறதுக்கு, இவங்க அண்ணா பிறக்கிறதுக்கு முன்னாடி 8 பெண் குழந்தைங்க இறந்துட்டாங்க. அந்த நிலைமையில இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே வந்து சாமி இல்ல இது இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவாங்க. கரெக்டா இல்லையா? வெரி காமன். நம்ம நினைக்கிற நிலைமை அப்படிதான். சோ அப்படி இல்லாம எந்த பிரச்சனை ஆனாலும் கொஞ்சம் கூட அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது தான். அதுதான் அதை பத்தி தான் சொல்றாங்க. இப்போ நிர்குணான்றது என்னன்னா, நம்ம வந்து நம்ம இந்த எல்லா லோகங்களையும் கட்டி பிடிக்கிறது என்ன, இந்த மெட்டீரியல் எல்லாம், இந்த பூலோகம் போர்லோகம் 14 லோகங்களையும் கட்டி பிடிக்கிறது நம்மளோட மாயா தேவி தான். அவங்க வந்து ரோப் குணானா என்ன, அந்த கயிறு போட்டு இழுக்கிறாங்கன்னு. 3 குணங்கள் என்ன சொல்லுங்க? சத்வ ரஜோ தமஸ். சத்வ ரஜஸ் தமஸ். 3 போட்டு நம்மள எல்லாம் பால் ஆடுறாங்க இல்லையா? இப்போ இந்த 3 குணத்துல மேல இருக்கிறது தான் கிருஷ்ணர். அதனாலதான் நிர்குணா. நிர்குணானா குணங்கள் இல்ல, இந்த 3 குணங்கள் இந்த 3 குணங்கள் இல்லாததுதான். 3 குணங்களுக்கு அன்மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. சாரி, மியூட் பண்ணிட்டேன். 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். தேங்க்யூ சோ மச். சரிங்களா? இப்போ வந்து புஷ்பா மாதாஜி 15, 16. 14th நிர்குணா, எக்ஸ்சேஞ்ச் இன் லவ்விங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்களுக்கும் படிக்க வாய்ப்பு தாங்க மாதாஜி. என்ன மாதாஜி? எங்களுக்கும் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க மாதாஜி. இன்னும் 3 பேஜ் இருக்கு, டோன்ட் வரி. ஃபர்ஸ்ட் புஷ்பா மாதாஜி இன்னும் படிக்கல இல்ல? படிக்கல மாதாஜி. அதான் புஷ்பா மாதாஜி படிங்க, அதுக்கப்புறம் ராமலட்சுமி மாதாஜி படிங்க, அப்புறம் HK மாதாஜியா பிரபுவான்னு தெரியல, அவர் படிக்கலாம். படிச்சவங்க வந்து கை லோவர் பண்ணிடுங்க. தேங்க்யூ சோ மச். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Exchange in loving reciprocation between the lover and the beloved is generally called Krishna Bhakti Rasa, the transcendental taste of exchanging loving sentiments between the devotee and the supreme personality of Godhead. Rasas. Paskiva Mataji. Rasa. ஒரு செகண்ட். சோ என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ண பக்தி ரசான்றது என்னன்னா அந்த பிரேமா ஸ்டேஜ், அதாவது ரொம்ப விருப்பப்பட்ட ஒரு ஸ்டேஜ், அதாவது திரும்ப காட்டுற ரிலேஷன்ஷிப் தான்.
இப்போ அதுதான் ரசம். இப்போ வந்து ரசம் பத்தி நம்ம ரசாக்கள் பத்தி பேசுறோம். ஃபர்ஸ்ட் நீங்க சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்காம இருக்க முடியாதுங்க, சாரி. ஹரே கிருஷ்ணா. தெரிஞ்ச டாபிக் தான், புதுசா எடுக்கல, சைத்தன்யா கேள்வி இல்ல, பழைய கேள்வி கேட்கிறேன். நம்ம 5 ரசா சொல்லுவோம் இல்லையா, அது என்னது? சாந்த ரசா, சாக்கிய ரசா, பக்தி ரசா. பக்தி ரசா இல்ல, மாதுர் ரசா, மாதுரிய ரசா, சாக்கிய ரசா, வாத்சல்ய ரசா, வாத்சல்ய ரசா. ரைட்டா? இதுல வந்து என்னன்னா இந்த சாந்த ரசாவும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுதான் சொல்றேன். சாந்த ரசாவும் நீங்க அடுத்தது வந்து தாசிய ரசாவும் உண்டிதான் வைகுண்டத்துல இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா வாவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நாராயணா, விஷ்ணு எல்லார்கிட்டயும் இந்த 2 தான். இப்போ திருப்பதிக்கே நீங்க எல்லாரும் திருப்பதி போயிருக்கீங்களா? திருப்பதி வெங்கடேஷ் பெருமாள் கிட்ட உங்களை கூட்டிட்டு போய் விட்டான் ஒரு 1 மினிட் உங்களுக்கு தனியா டைம் கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க. சான்ஸ் இல்ல, 1 செகண்ட் தான் கிடைக்கும். பட் ஏதோ லக்கு உங்களுக்கு 1 நிமிஷம் கிடைக்குது வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? காலைல விழுந்து நமஸ்காரம் பண்ணுவோம். பாத சேவனம். அவரையே பார்த்துட்டு இருப்போம். Thank you so much. அவரையே தான் பார்த்துட்டு இருப்போம். பாத சேவனம், கால்ல வந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுவோம் நீங்களே சொல்லிட்டீங்க. ஏன்னா நீங்க கிளியரா வந்து புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இவர் வந்து ரொம்ப பவர்ஃபுல், இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். கரெக்டா? அந்த பாவம் தானே, ஆண்டவன் ரொம்ப பவர்ஃபுல். கரெக்டா? இல்ல யாருக்காவது அந்த டவுட் இருக்கா? நோ மாதாஜி, நோ. அந்த பாவம் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைச்சதே பகவான்ங்கறது போது அவர்தான் முழுமுதல் எல்லாமே. கரெக்ட். சோ நீங்க எல்லாம் இப்படி சொல்றீங்க, ஆனா யசோதா அம்மா வந்து கட்டி போட்டாங்களே. சோ என்ன பண்ணா, இப்ப வந்து இங்க அந்த பாவத்துல கால்ல விழுந்து மாதுரிய ரசம். அது வந்து இல்ல மாதுரிய வாத்சல்யா. சோ இது ஃபர்ஸ்ட் ரசம். இந்த 2 தான் நடக்கும். சோ என்னன்னா சாந்த ரசான்றதும் இந்த 2 பாவங்கள் வந்து வெறும் இந்த லெவல்ல இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் 3 பாவங்கள் தான் கிருஷ்ணர் கிட்ட இருக்கு. ஏன் திருப்பதி சொன்னா, இதுவே ஜெகநாத் கோயில்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ செக்யூரிட்டி கோசம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்காங்க, ஆனா ஜெகநாத் கோயில் வந்து கட்டி பிடிப்பாங்க, நேரா போய் கிருஷ்ணரை கட்டி பிடிக்கலாம் அந்த சிலைய. சோ அந்த லெவலுக்கு வந்து நம்ம பண்ணலாம், ரைட்? சோ அந்த மாதிரி கொஞ்சி பண்றது, கட்டி பிடிக்கிறது எல்லாம் வேற 3 ரசால தான் பார்க்க முடியும். இப்போ வந்து அனுமான் வந்து அவரா கட்டி பிடிச்சதே இல்ல, ஒரே ஒரு தடவை தான் ராமர் அவரை கட்டி பிடிச்சாரு. எப்போ அந்த ராமர் வந்து சீதாவோட சூடாமணி கொண்டு போய் இது கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ராமர் பண்ணாரு. ஓகே, ஆஞ்சநேயர் எப்பமாவது கட்டி பிடிச்சி பாத்தீங்களா? பீமனை பண்ணாரு. பீமனை இல்ல அது சொல்ல, நான் இங்க சொல்றேன் மெயின் டாபிக். சோ அந்த மாதிரி ரசா, ஏன்னா இந்த ரசா புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போதான் உங்களுக்கு வந்து நம்ம என்ன இது வந்து நம்ம இமேஜின் பண்ணிக்க முடியாது. இப்ப எல்லாருமே தாசிய ரசம் எதுக்கு சொல்றோம்னா, அட்லீஸ்ட் தாசியா இருந்தா நம்ம திமிரெல்லாம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு. சோ நீங்க படிங்க மாதாஜி. நான் 8க்கு முடிக்கணும்னு நினைச்சேன், பட் சாரி கொஞ்சம் லேட் ஆகும் ஃபர்ஸ்ட் டேனால. நாளைக்கு வாசிக மாதாஜி. சாஸ்திரஜி, wherein one who is liberated from material contamination appreciate the greatness of the Supreme Personality of Godhead, unflinching faith in Krishna, and the cessation of all material desires. The 5 primary rasas constantly remain within the heart of pure devotee, and the 7 secondary rasas sometimes appear and disappear to enrich the flavors and taste of the primary ones. After enriching the primary rasas, they disappear. 7 secondary rasas, which consist of laughing, wonder, chivalry, pity, anger, ghastliness, and devastation. Thank you so much, Mathaji. Nicely read. So இப்போ என்னன்னா சாந்த ரசா அண்ட் தாசிய ரசாக்கு என்ன கிரேட்னா, அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் பக்தி ரொம்ப ஜாஸ்தி, அதுக்கிட்டே போக முடியாது. நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான மெட்டீரியல் ஆசைகளும் இருக்காது. அதான் ஆஞ்சநேயருக்கு வந்து பேர்ல் கொடுத்தா கூட எனக்கு வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டாரு. எந்த ஆசைகளும் அவங்களுக்கு இருக்காது. அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ இந்த 5 ரசா எடுத்தீங்கன்னா, இதை தவிர இன்னொன்னு வந்து இதோட எக்ஸாம்பிள் சாந்த ரசனா ரொம்ப சர்வீஸ் மோட்டிவ் கூட இருக்காது. பக்தி இது 2 தான் இருக்கும். சாங்கிய ரசால இருந்துதான் நான் வந்து சேவகன் என்ற ஸ்தானம் வரும். சோ இந்த சாந்த ரசால எடுத்தீங்கன்னா நம்ம குமாரலிகர், அவர் கிருஷ்ணரோட ஃப்ளூட், இதெல்லாம் வந்து அந்த கேட்டகரியில வரும். இதுதான் பிரைமரி ரசா அப்படின்னு சொல்லுவோம். இதை தவிர்த்து 7 செகண்டரி ரசா. சோ அந்த 7 செகண்டரி ரசா என்னன்னா சிரிக்கிறது, ஒண்டர்ன்றது. நீங்க பாத்தீங்க இல்லையா, நம்ம அர்ஜுனர் விஸ்வரூபம் பார்த்தோன்னே அப்படின்னு வாயை திறந்துட்டு கைய கன்னத்துல வச்சுட்டாங்கன்னு அந்த இது. சோ இது பர்மனண்டா இருக்காரு, அப்படியே இருந்தாரா கடைசி வரைக்கும் அர்ஜுனர்?
இல்லையா? அவர் அதுக்கப்புறம் 45 நிமிஷம் அப்புறம் அவர் வார் பண்ணாரு, மறுபடியும் அதே மாதிரி தான் கிண்டல் கிறுக்க ஆரம்பிச்சிட்டாரு இல்லையா? சோ இது வந்து பர்மனன்ட் ரசா இல்ல, பட் இதெல்லாம் வந்து போகும். சிவல்ரின்றது வந்து போர் வீரத்தனம், அது வந்து பீஷ்மர் காட்டினார். அப்புறம் பிடி, நீங்க சொல்வீங்க எப்படி பிடி வந்துச்சுன்னு. இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி பேசணும் இல்லையா, யசோதா அம்மா வந்து கட்டி போடுறதுக்கு வந்தாருங்க நம்ம கிருஷ்ணரை, ஆசையா என்ன அவுட் ஆகணும்னு. இல்ல, அவரும் ஓடுறாரு. ஆனா என்ன ஆகுதுன்னா, அம்மா வந்து ஓடி ஓடி அவங்களுக்கு மூச்சு திணற ஆரம்பிச்சது, என்ன சொல்லுவீங்க, வேக்குது. அதனால வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டு கொடுத்துட்டாரு. ஏன்னா பரிதாபம் வந்துச்சு அவர். சோ இதெல்லாம் வந்து நொன்னொல்ல கிராஸ் ஆகும். அப்புறம் ஆங்கர், கோபம். யாரு எக்ஸாம்பிள்? சிசுபால், ரைட்? கோவத்திலேயே இருந்தாங்க. சோ இந்த மாதிரி காஷ்லினஸ் எல்லாம் வந்து நம்ம கிருஷ்ண கதையில சொல்லணும்னா, நம்மளோட இரண்யகசிபு எல்லாம் இந்த நரசிம்மா டைமும் காஷ்லினஸ்ல வரும். இவரோட டைம்ல பாத்தீங்கன்னா நம்மளோட சொல்லவே வேணாம், அவரோட மாமா வயத்திலேயே இருந்தாருல்ல அவரு. சோ இதெல்லாம் வந்து ஒரு குவாலிட்டி. மாதாஜி, கேஸ்லினஸ்னா என்னது மாதாஜி? என்ன இது போவே மாட்டேங்குது அப்பா லாஸ்ட் பேஜ்ல. சரி மாதாஜி, வேற யாராவது படிக்காதவங்க படிங்களேன், ஏன்னா முடிஞ்சிட்டு. நான் படிக்கட்டுமா மாதாஜி? ரமாலட்சுமி. படிக்கலன்னா படிங்க, நோ ப்ராப்ளம். மாதாஜி, கேஸ்லினஸ்ங்கிறது என்னது? கோரம். ஆங்கர் ஓகே. ஆங்கர் வந்து கோபம், அது ஓகே மாதாஜி. அடுத்து கேஸ்லினஸ் சொல்றேன். கோரம், காஸ்லினஸ், குரோதம், குரோதம், கொடூரமான காட்சி. குரோதமா மாதாஜி? அது என்ன அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா அப்படின்றது பாது. நான் வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்றேன். எனக்கு எக்ஸாக்ட்டா தமிழ் எனக்கு அதான், நான் உங்களுக்கு தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணி நான் சொல்லிடுறேன். சரிங்களா? Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. The four Kumaras, Sanaka, Sanatana, Sanat Kumara and Sanatana are also examples of this stage. In general, attachment to Krishna is of two kinds. The first kind is attachment with awe and veneration. Characterized by a lack of freedom, such attachment is exhibited in Mathura and on the Vaikuntha planets. In these abodes of the Lord, the flavor of transcendental loving service is restricted. But in Gokula, Vrindavana, love is freely exchanged, and although the cowherd boys and demoiselles of Vrindavana know that Krishna is the supreme personality of Godhead, they do not show awe and veneration because of the great intimacy of their relationship with him through thick and thin. Hare Krishna Mataji, continue பண்ணட்டுமா? ஒரே ஒரு செகண்ட் படிக்கிறேன் மாதாஜி. என்ன சொல்றீங்க? மூர்க்கத்தனம். மூர்க்கம். அத டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க தமிழ்ல. ஓகே, அதான் காஷ்லினஸ். சோ இப்போ வந்து முட்டாள்தனம் சொல்லலாமா? சொல்லக்கூடாது? சொல்லலாம் இல்லையா? மூர்க்கம்னா ரொம்ப ஆத்திரத்தோட. மூர்க்கம் வேற, முட்டாள் வேற. வேறயா? ஆமா. சோ காஸ்லினா கொடூரமானதா. மூர்க்கம்னா ரொம்ப ஆவேசமா கோவம். அதான் நான் சொன்னேன், உச்சத்துக்கு நீங்க ஒரு தமிழ் வேர்டுக்கு நீங்க 4 மீனிங் தமிழ்லயே சொல்றீங்களே, எனக்கு ஒரு தமிழ் வேர்டு கண்டுபிடிக்கிறதே நான் இங்க தக்கதிமிட்டோம். மிஸ் பிரகலாதன் இதுல அந்த கோபப்பட்டது கொடூரம். இப்பதான் I just search இது கூகுள்ல சர்ச் பண்ணது காஸ்லின்றது கொடூரமான அப்படினு போட்டுருக்கு. பிரகலாதன் அப்பா. அதான் நான் சொன்னேன், கரெக்ட்டா தானே சொன்னேன் நான் ஃபர்ஸ்ட். थैंक यू. ஆமா, கொடூரமான. சோ இப்ப வந்து என்னன்னா, இப்ப வைகுண்டா பிளானட்ஸ்ல இருக்கிறவங்களோட பாவமே வேற. இப்ப வந்து அஜாமிலா இவங்க எல்லாம் வந்து வைகுண்டா போனவங்க. ஓகே, இப்ப வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா மதுரா, இப்ப நம்ம போய் காலதான் விழுவோம். இப்போ இதுவே வந்து யசோதாமா ஒரு குச்சி எடுத்து அடிப்பாங்க, நம்ம பண்ணக்கூடாது. நான் யசோதா அப்படி நினைச்சிட்டு நம்ம போய் கிருஷ்ணரை குச்சி எடுத்து அடிக்காதீங்க, ஏன்னா அது பேரு சஹஜியான்னு சொல்லுவோம், ரியல் இல்ல, ஃபேக், நிஜமா இல்லைன்னு. அதே மாதிரி கிருஷ்ணரோட கூட இருக்கிற நம்மளோட கோபிகள் என்ன கோபாகள் கூட ஆடுறச்சே வந்து கிருஷ்ணர் அவுட் ஆயிடுவாரு. கிருஷ்ணர் எல்லாம் அவுட் ஆவாரா ஒரு கேம்ல? மாதிரி பாவத்துல அவர் ஆடுறாரு. ஏன்னா அவங்க வந்து இவர் கிரேட் அப்படின்னு நினைக்கிறதுலாம் இல்ல, இப்படிதான் அப்படின்னு போய் வீட்டுல சொல்லுவாங்க. கிருஷ்ணர் என்ன கிரேட் தெரியுமா? நான் கிருஷ்ணர் கிட்ட என்ன சொல்லுவாங்க, நீ வந்து என்னன்னா உங்க அம்மா அப்பா எல்லாம் அதனால நீ மிருகத்தை அழிச்சிட்ட, நீ ஒன்னும் கிரேட் இல்ல, நான் உன்னோட ஃப்ரெண்ட் இல்ல, அதனால நீ கிரேட்டு. எல்லாருமே அந்த மாதிரி தான். அதனால அதே மாதிரி அர்ஜுனரோட காண்டிவ போ இவர் கேட்பாரு மாது, ரைட்? அப்ப கூட அர்ஜுனர் விடுவிடு நானே பண்றேன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் இருக்குமா இருக்கிறது. அந்த உறவு தான் இவருக்கு. அந்த உறவுல ஒரு உறவு தான் இங்க இருக்கிற 65 பேரும் கோலோகா பிருந்தாவன் தானே போட்டு. வேற ஏதாவது டெஸ்டினேஷன் மாத்துறீங்களா?
No, Mathaji, no. நோ இல்லையா? அப்ப வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த 5 பாவத்துல ஒரு பாவம் நம்மளுக்கு அங்க ஸ்டோரே இருக்கு. அதனால அதுல ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியல. அது வந்து அங்க போனாதான் நம்மளுக்கு தெரியும். சோ அது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் நான் இவ்ளோ பேசுறேன். அதே மாதிரி 11.41ல அர்ஜுனர் என்ன பண்றாரு? இந்த மாதிரி வந்து அவருக்கு சிலதெல்லாம் இருக்கு. அர்ஜுனர் வந்து இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கிறாரு. ஏன்னா 10லயே அவர் வந்து சொல்லிட்டாரு. 10.12 பரபிரம்மா பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் ஜம்பிபும் அப்படின்னு சொல்லிட்டாரு. 11.41ல பயமே வந்துச்சு. ஐயோ என்னால முடியல, என்ன மன்னிச்சுட்டு, நான் உன்னை இஷ்டத்துக்கு பேசிட்டேன், என்ன விட்டுரு அப்படின்னு. ஆனாலும் அவர் அப்படியே இருந்தாரா? இல்ல, மறுபடியும் அது கொஞ்ச நேரம் தான் வந்துச்சு. மறுபடியும் அவரோட சுயரூபம் வந்துச்சு, மறுபடியும் வம்பிழுக்கிறாரு, அப்படிதான் போறாரு. அதே மாதிரி ராசா டான்ஸ் பண்றச்சே அவர் வந்து இதுக்கப்புறம் வரும் 5-6 சாப்டர்ல எல்லாம் வரும். அவர் அப்படியே வந்து எக்ஸ்பேண்ட் ஆறாரு. ஆனா ராசா டான்ஸ் அப்போ வந்து கிருஷ்ணர் என்னோட இருக்காருன்னு திமுரு வந்தோடனே கிருஷ்ணர் விட்டுட்டு ராதாராணியை கூட்டிட்டு போறாங்க. ராதாராணியும் கொஞ்ச நேரம் கூட்டிட்டு போன அப்புறம் ராதாராணி அம்மாக்கும் என்னோடதான் கிருஷ்ணர் இருக்காரு, மத்த எல்லா பெண்கள் என்னை விட அழகா இருந்தாலும் கிருஷ்ணர் என்கிட்டதான் இருக்காரு அப்படின்னு சொன்னே கிருஷ்ணர் அவங்க கண்ணையும் மறைஞ்சிட்டாங்க. சோ ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு வந்து அகங்காரமே பிடிக்காது. சோ அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ லாஸ்ட் ஸ்டான்ஸா இத பத்தி தான் இருக்கு. யார் படிக்கலையோ அத அவங்க ஒண்டி படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. Okay. Lord instructed Srila Rupa Goswami to write the transcendental literature named Bhakti Rasamrita Sindhu, the science of devotional service, and indicate therein the substance of 5 transcendental relationship with the Lord: Santa, Dasya, Sakya, Vatsalya, and Madhurya Rasa. It is explained in the great literature how the transcendental relationship of Santa Rasa, taking the shape of unflinching faith in Krishna, further develop into Dasya Rasa with the spirit of service, and then to Sakya Rasa or undeterred fraternity, and further to the transcendental platform of parental love, whereas in one feels himself to be maintaining the Lord. All these transcendental relationship culminates on the highest platform, conjugal love, that is Madhura Rasa, wherein they all exist simultaneously. Hare Krishna. Thank you so much, Mathaji. So இது என்ன சொல்ல வராங்கன்னா, சாந்த ரசா நம்ம பார்த்தோம் இல்லையா, அவரோட பிரேம இருக்கு. அண்ட் தாசிய ரசால இருந்து அவர் வந்து சேவை செய்யணும் அப்படின்னு. இப்ப வந்து வாத்சல்ய ரசா போறேன். இப்ப வந்து வாத்சல்ய ரசாலையும் சேவை இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணுல இருந்து மேல போக ஒரு குவாலிட்டி சேரும். இப்ப வந்து சர்வீஸ்ன்றது வந்து சாங்கியத்துல சேருது. இப்போ வந்து தாசியத்துல சேருது. இப்போ சாக்கியத்துல எடுத்தீங்கன்னா அப்படியே பிரியமும் சேருது. இப்போ அம்மாவோட ஸ்தானம் எடுத்தீங்கன்னா, அம்மா அப்பா ஸ்தானத்தை சர்வீஸும் இருக்கு, அதாவது சேவகனாவும் பாத்துக்கிறாங்க, அட் த சேம் டைம் குழந்தையா கண்ட்ரோலும் பண்றாங்க. சோ என்ன வித்தியாசம்னா, கிருஷ்ணரே அவங்க கையில டிபெண்ட் ஆறாங்க சாப்பிடுறதுக்கு, குளிக்க வைக்கிறதுக்குன்னு. ஏன்னா அதேதான் நம்ம வீட்டுல இருக்கிற அர்ச்ச விக்கிரகம். நம்ம வீட்டுல கிருஷ்ணர் வந்து அர்ச்ச விக்கிரகமா தோன்றி நம்ம கிட்ட சேவைகளை எடுத்துக்கிறாரு. நீங்க வச்சாதான் சாப்பாடு அவருக்கு. ஓகே, எப்படினாலும் சாப்பாடு எந்த இடத்துல இருந்தாலும் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்களா? அப்படின்னா பேங்க்ல கூட பைசா எல்லாம் இருக்கு, நீங்க உங்க அக்கௌண்ட்லயும் போடுவீங்க, அக்கௌண்ட்ல போடுவீங்களா? மாட்டீங்கல்ல. அதே மாதிரிதான் உங்க வீட்டுல இருக்கிற கிருஷ்ணருக்கு நீங்க தான் சாப்பாடு வைக்கணும். சரியா இல்லையா? சரிதான். ஏன்னா அந்த பாவத்துல அவர் வந்து டிபெண்ட் ஆறாரு. நீ வந்து எனக்கு சாப்பாடு ஊட்டி வை, நீ அந்த சான்ஸ் நம்மளுக்கு கொடுக்குறாரு. அந்த சான்ஸ் நம்ம விடக்கூடாது. அந்த சான்ஸ் நம்ம இங்க விட்டோம் வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு கோலோகா என்ட்ரி வந்து ஜெயா விஜயா வரைக்கும் கூட போக மாட்டோம். நம்ம அங்கேயே கெட் அவுட் ஆயிட்டு இங்கே வந்துடும். சரிங்களா? சோ அதனாலதான் இந்த 5 பாவங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இந்த ஒரு ஸ்டேஜ்லயும் எடுத்தீங்கன்னா எல்லாமே பில்ட் ஆயிருக்கு. இப்போ மாதுரிய ரசம் எடுத்தீங்கன்னா திட்டவும் திட்டுவாங்க, கண்டிப்பாங்க, பிரேமையாவும் இருப்பாங்க, பிரியமாவும் இருப்பாங்க, எல்லாமே மிக்ஸ் ஆகும். சரிங்களா? இப்போ இந்த 5 ஆச்சாரியார்கள் யாருன்னு தெரியும் இல்லையா? ஸ்ரீ சைத்தன்யா மகாபிரபுன்றது கிருஷ்ணர் தான். ஸ்ரீ சைத்தன்யா பிரபு நித்யானந்தான்ற ரைட். அத்வைத ஆச்சாரியா அவர் தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டாரு. ஐயோ இந்த ஊர் ரொம்ப மோசமா இருக்கே, நீங்க வாங்க என்ற ஒரு பேச்சுனால வராரு. அவர் யாருன்னா கலந்ததுதான் அத்வைத ஆச்சாரியா. கதாதரா பண்டிட் என்றவர் யாருன்னா நம்ம ராதாராணி. அப்புறம் இன்னொருத்தர் யாரு? ஸ்ரீவாத்சா. அவர் யாரு? நாரத முனி. அட்வான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க. நாரதர் முனி.
இப்போ இந்த புக் எங்க இருக்குன்றத நான் காட்டிடுறேன். உங்களுக்கு சாஃப்ட் காப்பி ஆஃப் தி புக் அம்சனா அனுப்ப சொல்லி தனேஸ்வரி மேம் ஷேர் பண்ணிருப்பாங்க. பண்ணாங்களா? மாதாஜி, எனக்கு இன்னும் ஒரு தடவை கூட அந்த 5 ரசாவையும் நீங்க உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ஒரே ஒரு தடவை. மாதாஜி, அந்த நான் விஜயநாராயணி பேசுறேன். நீங்க இந்த ரசால ஒவ்வொன்னா இது பண்றாங்கன்னு சொல்றீங்க இல்லையா, எனக்கு அது எப்படி சாந்த ரசால இருந்து ஒவ்வொரு எலிவேட் ஆகி எப்படி மாதுரிய ரசா குணத்துல நம்ம இல்ல இல்ல ஒருத்தர் எலிவேட் ஆக மாட்டாங்க. நீங்க அது கன்ஃபியூஸ் பண்றீங்க. சாந்த நம்மள உயர்த்திக்கிறது தாசிய ரசால இருக்கும். தாசிய ரசால இருக்கிற குணங்கள் இப்போ சாந்த ரசால இருக்கிறது அதுலயும் இருக்கும், அடுத்ததுலயும் இருக்கும். ஆனா அது என்ன குணம் ஆட் ஆகுது? ஆட் ஆகுறது வந்து சாந்த ரசால இருக்கிறது வந்து நம்பிக்கை. கரெக்டா? இப்போ இந்த அடுத்தது வந்து என்ன, நம்மளோட சாக்கியா சாரி தாசியா. தாசியால வந்து சேவகன், நம்பிக்கையோட ஒண்ணு இல்ல, சேவையும் செய்யறாங்க. கரெக்டா? இப்போ ஃப்ளூட் என்ன ஒண்ணும் செய்யாது, ஆஞ்சநேயர் சேவை செய்யறாரு போறாரு எல்லாம். சிநேகிதனா இருக்கிறச்சே என்ன, இந்த சேவையும் செய்வாங்க, நம்பிக்கையும் இருக்கு, அதோட விளையாடுறது அதெல்லாம் இருக்கு இல்லையா, பாவம், இன்டிமெசி, ரைட்? அது மூணாவது ஆட் ஆகுது. இப்போ நாலாவதா இருக்கிற அந்த தாய் தகப்பன், அதான் வாத்சல்ய ரசம். அங்க வந்து கட்டுப்படுத்துறதும் இருக்கு, கட்டுப்படுத்துறாங்க இல்லையா, அந்த பாவம் வந்து என்னன்னா ஃப்ரெண்டோட பாவம் வேற, பேரண்டோட பாவம் வேற. இப்போ உங்க குழந்தைய லவ் கரெக்டா கண்டிக்கிறது, திட்டுறது எல்லாமே வருது. இப்ப மாதுரியம் எடுத்தீங்கன்னா அதை விட மேல, ரைட்? ஏன்னா கண்டிக்கிறதும் இருக்கும், சர்வீஸும் இருக்கும். சோ ஒரு பாவத்துல ஒரு பாயிண்ட் ஆட் ஆடுறது ஒண்டி இல்லாம கீழே இருக்கிற குவாலிட்டிஸும் அதுல இருக்குன்னு சொல்றேன், அதோட இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்கேஜி பசங்களுக்கு எடுத்துட்டு போற மாதிரி காட்டுறேன். வேதா பேஸ் தெரியும் இல்லையா? வேதா பேஸ்ல 2வது ரோல முதல் புக் தான் டீச்சிங். இந்த பிடிஎஃப் தான் நான் தனேஸ்வரி மேம் காலையில அனுப்பிச்சேன், நான் உங்களுக்கு அனுப்ப சொல்றேன். சோ இப்போ வந்து இதுதான் ஃபுல் நாங்க பண்ணு எடுக்கணும். நான் எடுக்க வேண்டியது இதுதான். இதெல்லாம் படிச்சிருப்பீங்கன்ற நம்பிக்கையில நான் ஆல்ரெடி உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் தான் எடுத்தேன். சரிங்களா? இப்போ லார்ட் சைத்தன்யா மிஷன்ன்றதுதான் நான் சொன்ன 8 சிஷ்டாஷ்டகம் என்ற 8 கதை. பாருங்க, சிஷ்டாஷ்டகம் மேல இருக்கு, தெரியுதுங்களா? இது வந்து பாட்டு ஃபார்ம்ல இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் பாட்டு, அதோட மீனிங் தான் இது. இப்ப வந்து நான் ஒருத்தர பாடுறேன், பட் யாராவது மீனிங் படிங்க. இது வரைக்கும் படிக்கவே இல்லைன்றவங்க ஒண்ணு மீனிங் பண்ணுங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதோதர்ப்பணமார்ஜனம் பவமஹாதாவாக்னிர்வாபனம் சந்திரிகா விதரணம் ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்த்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்வாதனம் சர்வாத்மா ஸ்னபனம் பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் என்ன கேட்டதுக்கு. இப்ப யாராவது படிங்க, இது வரைக்கும் படிக்காதவங்க படிங்க. லலிதா மாதாஜி, நீங்க படிக்கவே இல்லையா? படிக்கல மேடம், படிக்கல. சரி, அப்ப நீங்க படிங்களேன். இந்த மீனிங் தானே இல்லையா? glory to the Sri Krishna Sankirtana, which cleanses the heart of all the dust accumulated for years and extinguishes the fire of conditional life. நடுவுல கொஞ்சம் இதுவா இருக்கு. கண்டிஷனல் இங்க படிங்க, இல்லனா இது பெருசா இருக்கும். glory accumulated for years, conditional life of repeated birth and death. The Sankirtana movement is the prime benediction for Lord, because it spreads the rays of the benediction moon. It is the life of all transcendental knowledge in the ocean of transcendental bliss, and it enables us to fully taste the nectar for which we are always anxious.
ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கவே படிக்கலன்ற இன்னொருத்தங்க இத படிங்க, இன்ட்ரோடக்ஷன். படிக்காதவங்க, இன்னைக்கு படிக்கவே இல்லன்றவங்க நீங்களே அன்மியூட் பண்ணி படிங்க. விஜயநாராயணி படிக்கட்டுமா மாதாஜி? படிச்சிட்டீங்கல்ல நீங்க ஆல்ரெடி? இல்ல மாதாஜி, படிக்கவே இல்ல. சாரி. ஹரே கிருஷ்ணா, படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லார்ட் இதுதானே இந்த கோடு போட்டது தானே? ஆமா கரெக்ட், கோடு போட்டதாங்க. லார்ட் கைத்தன்யா மகாபிரபு instructed his disciples to write books on the science of Krishna, a task which his followers have continued to carry out down to the present day. The elaborations and expositions on the philosophy taught by Lord Chaitanya are in fact most voluminous, exacting and consistent due to the system of succession. Although Lord Chaitanya was widely renowned as a scholar in his youth, he left only 8 verses called Shikshashtaha. These 8 verses clearly reveal his mission and prospects. These supremely valuable prayers are translated here. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். நான் ஏன் அங்க போனா ஸ்லோகமும் சேர்த்து உங்களுக்கு சொல்லலான்னு. இதுதான் சிஷ்டாஷ்டகம்ன்றது. இதோட 8 மீனிங் இதுல இருக்கு. டெய்லி ஒரு மீனிங் நான் வந்து ஒருத்தர் படிக்க சொல்றேன். சோ நீங்க படிச்சிடலாம். நான் இருக்க மாட்டேன், நாளைக்கு இன்னொரு டீச்சர். சோ அதனால வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். 2வது ரோல இருக்கிற புக்கு. இப்போ வந்து நம்ம வந்து லார்ட் கிருஷ்ணா சைத்தன்யா மிஷன் தான் 8 ஸ்லோகங்கள். இன்ட்ரோடக்ஷன் தான் வந்து இது யார் ஒரிஜினல் சைத்தன்யா சரிதாமிருதா அன்றது ஒரிஜினல் பயோகிராஃபி புக். எழுதினவர் வந்து கிருஷ்ணதாசா கவிராஜா கோஸ்வாமி. 6 கோஸ்வாமில ஒருத்தர் இவர். இன்னொரு 2 கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி. அதுவும் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம். எல்லார் பேரும் இன்னைக்கு சொன்னா உங்களுக்கு குழப்பம், எனக்கும் மறந்துடும். அதனால நம்ம வந்து ஒரு கோஸ்வாமியா கொஞ்சம் படிக்கச்சே உங்களுக்கு வரும். ப்ரிஃபைஸ்ன்றது வந்து இன்ட்ரோடக்ஷன். ஓகே, லார்ட் சைத்தன்யா வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். கிருஷ்ணருக்கும் லார்ட் சைத்தன்யாக்கும் வேற எந்த டிஃபரன்ஸும் இல்லை. இவங்க 2 பேருமே வந்து ஒண்ணுதான் அப்படின்ற இன்ட்ரோடக்ஷன். இதை நீங்க ப்ளீஸ் படிச்சிடுங்க. ஏன்னா இந்த மாசம் நம்ம யாருமே லைஃப்ல சைத்தன்யா பத்தி கேள்வி கூட பட்டதில்லை. இந்த மாசம் கௌரவ பூர்ணிமா, அவரோட பிறந்த அதாவது அப்பியரன்ஸ் டே. நம்மளால பண்ண முடிஞ்ச ஒண்ணு என்னன்னா ஒரே ஒரு சாப்டர் மேக்சிமம் 1 hour ஆகணும். மேக்சிமம் அதை வந்து படிக்க ட்ரை பண்ணுங்க. அதுதான் நம்ம கொஞ்சம் அவருக்கோசரம் பண்றது. ஏன்னா நம்மளுக்கோசரம் அவர் ஒரு தடவை பண்ற சாண்டிங்ல பண்ற தப்புகளுக்கோசரம் அவர் வந்து ப்ரொடெக்ஷனா இருக்காரு. அப்படியே நம்மளை சுத்தி ஒரு கவசமா நிக்கிறாரு. அப்படி நம்மளுக்கு 24/7 பண்ற கவசத்துக்கோசரம் நம்ம ஒரு நாளும் ஒரே ஒரு 32 சாப்டர் தான் இருக்கு. அவர் கோசம் பண்றது வந்து எனக்கு தப்பா தெரியல, எனக்கு ஜாஸ்தியாவும் தெரியல. சோ பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. படிக்க வரலன்னா நாங்க அவரோட சொல்லிட்டு மாதாஜி எங்களுக்குலாம் அவ்வளவா இங்கிலீஷ் படிக்க தெரியாட்டா கூட நாங்க படிக்க ட்ரை பண்ணிட்டே தான் இருப்போம். நான் என்ன தமிழ்ல அன்பார்ச்சுனேட்லி எனக்கு தெரிஞ்சு இந்த புக் இல்ல. பட் புக் வந்து கடையில கிடைக்குங்க. யாராவது உங்களால தமிழ்ல படிக்க முடியும் மாதாஜி. அந்த டிரான்ஸ்லேட் இருக்கு, அது போட்டு தமிழ் தமிழ்ல நீங்க வேர்ட்ல காப்பி பண்ணிக்கலாம். நான் அதான் பண்ணேன், வேர்ட்ல காப்பி பண்றேன். அப்படியே போட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி கொஞ்சமா படிங்க. எப்படினாலும் உங்களுக்கு கொஞ்சம் 2-3 மீனிங் தமிழ்ல வந்தாலும் நீங்க புடிச்சிடுவீங்கல்ல. இது பிரபுபாதா எழுதினதா மாதாஜி? ஆமா, இது பிரபுபாதா எழுதினது. இது அவர் எழுதினது இல்ல, கிடைக்கல. ஓகே, இதுல இஸ்கான்லயே இல்ல, பெங்களூர் இஸ்கான்ல. டீச்சிங்ஸ் ஆஃப் ரூப கோஸ்வாமி தான் இன்னைக்கு நம்ம படிச்சது. ஃபர்ஸ்ட்ல இருந்து ரூப கோஸ்வாமி கதைகள் ஸ்டார்ட் ஆச்சு. இது வந்து படிச்சீங்கன்னா இததான் நான் வந்து ஒரு 1/2 மணி நேரத்துல சுருக்கி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லி கொடுத்தேன். நாளைக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் முன்னாடி போகணும், இப்ப பாருங்க இங்க போறேன். நாளைக்கு வந்து சனாதன கோஸ்வாமி
கரெக்டா ஒரு டீச்சர் வந்து உங்களுக்கு எடுப்பாங்க. சோ தமிழோட ஃபுல் டீம் டீச்சர்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டா தெரிஞ்சிடும். சோ இதையோட நீங்க ஏதாவது டவுட்ஸ் கேளுங்க, என்னால முடிஞ்சா நம்ம. அண்ட் மாதாஜி நீங்க இங்கிலீஷ் எல்லாம் வரல, இது வந்து இங்கிலீஷ் கிராமர் கிளாஸ் இல்ல, இது வந்து நம்ம பக்தி கிளாஸ். எனக்கு கூட சான்ஸ்கிரிட் தெரியாது. இல்ல மாதாஜி, ஃப்ளூயன்சியா வேகமா படிக்க தெரியாது, ஆனா எழுத்து கூட்டி படிச்சிருவேன். அது ஓகே. இப்ப நான் வந்து தமிழ் நீங்க ஹெல்ப் பண்றியா, அதே மாதிரி நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா வேற யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. அவ்வளவுதான். எங்களுக்கு படிக்க வரலன்னா மகாமந்திரம் தான் எல்லாம், மகாமந்திரத்தை சொல்லிட்டு இருக்கும்பா மாதாஜி. சோ 8 ரவுண்ட் 16 ரவுண்ட் ஒரு நாளைக்கு பண்ணது, ஒரு 8 ரவுண்டாச்சும் பண்ணலாம் அப்படின்னு மகாமந்திரத்தை பண்ணிக்கிறோம். சோ மத்ததெல்லாம் படிக்க வரலனாலும் சோ அது மட்டும் பண்ணலாம். ஆமா, இன்ஃபேக்ட் சைத்தன்யா மகாபிரபு வந்து இங்க ஸ்ரீரங்கம் போனார். ஓகே, அப்ப வந்து ஒருத்தன் வந்து புக் வச்சிருந்தார், பகவத்கீதா தான். பகவத்கீதா வச்சுட்டு கண்ணெல்லாம் தண்ணி அவருக்கு. ஓகே, எல்லாரும் வந்து இப்படி முறைச்சிட்டு இருந்தாங்க. அதாவது பண்டிட்டுகள் எல்லாம். இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம சைத்தன்யா மகாபிரபு போட்டுனது வந்து நம்ம அவங்கதான். ஓகே, சோ இவங்க வந்து இந்த மாதிரி சைத்தன்யா மகாபிரபு வந்து என்னமா எதுக்கு இவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க முறைக்கிறாங்க அப்படின்னா, அவருக்கு படிக்கவே தெரியாது, பகவத்கீதா வச்சுட்டு பெருசா பண்றாங்க. அவர் என்னப்பா இந்த மாதிரி என்ன விஷயம் அப்படின்னு, எனக்கு வந்து படிக்கவே தெரியாது. சரி, தப்பு தப்பா படிப்பாரு. புக்கை என்னத்த வச்சிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, புக்கை வச்சுட்டு இப்படி அழுறியே, பேஜா திரும்பி அழுறியே. ஐயோ எனக்கு படிக்க தெரியாது நிஜமாவே, நான் வந்து இதுல பிக்சர் பாக்குறேன், உங்களுக்கு ஒண்ணு புரியுதா, இங்க வந்து கிருஷ்ணர் வந்து எவ்வளவு, அவர் வந்து டிரைவர் ஸ்தானத்துல இறங்கிட்டு டிரைவர் ஆறாரு டிவோட்டிக்கன்னா, அதை நினைச்சாலே எனக்கு கண்ணுல தண்ணி தாங்க முடியல. சைத்தன்யா மகாபிரபு ஃபுல் பகவத்கீதா புரிஞ்சிச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சோ அதுதான் உண்மை. ஏன்னா படிக்கிறது எல்லாம் வந்து ஒரு ஆர்டினரி ஒரு லாங்குவேஜ் தான். அப்படி எடுத்தீங்க வச்சுக்கோங்க, சான்ஸ்கிரிட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சாதான் படிக்கணும். லாஜிக்லி எடுத்தீங்கன்னா, அந்த லாஜிக் வச்சு பார்த்தா சான்ஸ்கிரிட் கரெக்டா படிக்கணும்னா 12 வருஷம் ஆகும். மகாபிரபு மாதிரி 2 வருஷத்துல நம்மளால படிக்க முடியாது. அதுக்குதான் அவர் சைத்தன்யா மகாபிரபு 2 வருஷத்துல படிச்சதை சொல்றாங்க. ஏன்னா சான்ஸ்கிரிட், அதாவது எனக்கும் தெரியும், 8th ஸ்டாண்டர்ட்ல படிச்சவங்க இல்ல, ப்ராப்பரா சான்ஸ்கிரிட் கிராமர் எல்லாம் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் 12 வருஷம். நம்மளுக்கு வந்து பகவத்கீதாவே நம்ம 12 வருஷம் படிக்க மாட்டோம். கரெக்ட். அதனால வந்து லாங்குவேஜ் எல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. தெரிஞ்சா தெரியும், தெரியலன்னா படிக்க தெரியலனாலும் கிளாஸ், உங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்றோம் மாதாஜி. கரெக்ட். அட்டெண்ட் பண்ணி மகாமந்திரத்தையும் கிருஷ்ணா அர்ப்பணத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ணா அர்ப்பணம் சொன்னா மகாமந்திரா தான் சைத்தன்யா. அது நாம ஆமா ஆமா, அத சொல்லிட்டு தான் மகாமந்திரம் சொல்லணும் இல்லீங்களா மாதாஜி? ஆமா, ஒரு தடவையும் அதை சொல்லிட்டு தான் சொல்லணும். ஒவ்வொரு 10 ரவுண்ட் சொல்றோம்னா ஒவ்வொரு ரவுண்டுக்கு ஒரு டைம் சொல்லிட்டு சொல்லணுங்களா மாதாஜி? கரெக்ட். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு ரவுண்டுக்கும் நம்ம தப்பு பண்ணுவோம் இல்லங்க. ஒரு நம்ம ரவுண்ட் ஒண்டி ஒண்ணுவா ரவுண்ட் சொல்லிட்டு அப்படியே நம்ம பால் காசுதா அப்படிலாம் போடுறோம் இல்லையா? அதுக்கோசரம் தான் அந்த பஞ்சதத்துவா ப்ரொடெக்ஷன் நம்மளுக்கு வேணும். எனக்கு டிஸ்ட்ராக்ஷனே இல்ல, நான் அப்படி ஹரே கிருஷ்ணா ஆனா கிருஷ்ணர் ஒண்டிதான் ஞாபகம் இருக்கும்னு யாருக்காவது கான்பிடன்ஸ் இருந்துச்சுன்னா அப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். எனக்கு இல்ல. ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முடிச்சிடலாமா? செஷன் முடிக்கலாமா? பிரேயர் மாதாஜி இது அனுப்பிச்சிருக்கேளா PDF? இன்னைக்கு சொல்லி கொடுத்தேன். PDF நான் தனேஸ்வரி மாதாஜிக்கு அனுப்பிச்சிருக்கேன், அவங்க அனுப்புவாங்க. வேதா பேஸ் லிங்க் இருக்கா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேதா பேஸ் www.vedabase.co.in. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு செகண்ட். வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துபே ஏவச்ச பதிதானான் பாவனேவ்யோ வைஷ்ணவேவ்யோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் எப்போ வரீங்க மாதாஜி? நெக்ஸ்ட் வந்து எனக்கு ஷெட்யூல் ஆன டேட் 18th. பட் 18th வந்து நாங்க கிளாஸ் இல்லன்னு நினைச்சோம். ஏன்னா 18th நம்மளுக்கு வந்து சைத்தன்யா பர்த்டே, இன்ஃபேக்ட் என்னோட பர்த்டே கூட. அதனால வந்து நாங்க எல்லாம் ஒன்னா பக்தியா கும்பிடலான்னு. ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்டோரி சொன்னீங்க மாதாஜி.
Story Thank you, Mataji, storytelling excellent. Thank you so much. Hare Krishna. மாதாஜி ஒரு சின்ன கிளாரிபிகேஷன். சொல்லுங்க பிரபு. ஒண்ணு இல்ல, இது நீங்க அந்த டிபேட் சொன்னீங்க இல்லையா, திக்விஜய் பண்டிட்னு. திக்விஜய் பண்டிட். ஆமா. ஆனா இன்னொரு இடத்துல வந்து கேசவ காஷ்மீரின் நான் சொன்னேன் பிரபு, நீங்க கேட்கல. திக்விஜய் பண்டிட்ன்றது வந்து எக்ஸ்பிளனேஷன். இப்ப வந்து அதிபுத்திசாலி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, திக்விஜய்ன்றது வந்து அந்த அர்த்தம். கேசவ பண்டிட் தான் அவரோட பேரு. ஓகே, நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் படிக்கிறச்சே நான் உங்களுக்கு சொன்னேன். கேசவ பண்டிட்ன்றது வந்து அவரோட பேரு. பண்டிட்னா பண்டிட்ன்றது உங்களுக்கு தெரியும். கேசவ பண்டிட் அவரோட பேரு. திக் விஜயனா திக் விஜயனாலே விஜயம் அப்படின்னு. நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. கேசவ மிஸ்ரா அவரோட பேரு. அதுதான் மிஸ்ரா, அது வந்து ஷார்ட்டா பண்டிட்னால. ஓகே மாதாஜி, தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? தேங்க்யூ சோ மச். சான்ஸ்கிரிட் பொறுத்த வரைக்கும் 2-3 பேர் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு தான் நான் எல்லாம் நிமாய், கௌரா, கௌரங்கா எல்லாமே வந்து இவரோட பேரு. சைத்தன்யா, ரைட்? சோ இன்டர்சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. சோ அது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எண்ட் பண்ணிடுறேன் செக்ஷன். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.